அப்படியே சொல்லிக்கிறேன், வேண்டாம். எங்க இருக்குது உங்க டாக்குமெண்ட்? டாக்குமெண்ட் இத வடிவகரிசி हरे कृष्ण माता जी। हरे कृष्ण प्रभु, प्रणाम प्रभु। டாக்டர் அம்மா கோஹோஸ்ட் பண்ணிருக்கேன், மாதாஜி கோஹோஸ்ட் பண்ணிருக்கேன் பாருங்களேன். சரி, நீங்க ஊசி போடுற டாக்டர், எங்க பையன் ஊசி போடாத டாக்டர். நான் ஊசி போடுற டாக்டர், ஐம் டாக்டரேட். நாங்க அப்படிதான் சொல்லுவோம். அவங்க டாக்டரேட் தான் தெரியும், ஆனா அப்படி சொல்ல மாட்டேன். டாக்டரேட் பட் நான் டாக்டரேட் சொல்ல மாட்டேன். நான் எங்க பிள்ளைய பெருமையா தான் பேசுவேன். அவங்களுக்கு தெரியும். ஓகே மாதாஜி, லைவ் போயிடுச்சு. ஓகேமா, ஹரே கிருஷ்ணா. ஓகே, நான் குரூப்ல ஷேர் பண்ணிடுறேன். ரொம்ப நன்றி மாதாஜி. அருமையா பிரபு, பேக்ரவுண்ட் சூப்பரா செட் பண்ணிட்டீங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சொல்றாங்க மாதாஜி ஹரே கிருஷ்ணா சொல்றாங்க. இங்க வந்து சொல்லு, முன்னாடி வந்து பார்த்து சொல்லு. வயிற வச்சாத இங்க சொல்லு. உட்காந்து கை எடுத்து சொல்லு. ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா. மாதாஜி லைவ் போயிடுச்சு. நான் வந்து குரூப்லயும் அப்டேட் பண்ணிட்டேன். உங்களை நான் ஹோஸ்ட் பண்ணிடுறேன். விஷ்ணு பிரபு வந்துட்டாங்களா? விஷ்ணு பிரபு நான் கோ ஹோஸ்ட் பண்ணிடுறேன். அமராவதி மாதாஜி, நீங்க திருப்பி வந்ததுல ரொம்ப சந்தோஷம். கொஞ்சம் கண்டினியூஸா நீங்க அடுத்த லெவலுக்கு இருந்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். கண்டிப்பா வரேங்க மாதாஜி, ஜாயின் பண்றேங்க மாதாஜி. கண்டிப்பா மாதாஜி. குமுதர் ஹரே கிருஷ்ண மாதாஜி. குமுதர் மாதாஜி ஹரே கிருஷ்ணா. பூஜா ஸ்ரீ மாதாஜி ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பூஜா ஸ்ரீ மாதாஜி எப்பவும் 8:30 வந்துருவாங்க. அதை அப்படியே கண்டினியூ பண்ணிட்டே இருக்காங்க. ஹரே கிருஷ்ணா. உங்களை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம். விஷ்ணு பிரபு நான் உங்களுக்கு கோ ஹோஸ்ட் பண்ணிட்டேன். மாதாஜியை வந்து நான் ஹோஸ்ட் பண்ணிடுறேன். நான் அடுத்த கிளாஸ் போறேன். ஹரே கிருஷ்ணா. ஓகே மாதாஜி, ஹரே கிருஷ்ண மாதாஜி, பிரணாம் மாதாஜி. நீங்க ஸ்கிரீன் ஷேர் பண்ணிக்கலாம் மாதாஜி. நீங்க தான் ஹோஸ்ட். இப்ப கரெக்டா போயிட்டு லைவ் ஸ்டாப் பண்ணிடுங்க மாதாஜி. அப்புறமா கிளாஸ் முடிஞ்சோன்னா ஷார்ப்பா 10 o'clock 10 o'clock க்ளோஸ் பண்ணிடுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரபுஜி ஹரே கிருஷ்ணா. மாதாஜி. ஆமா, கழுவுறதுக்கு தான் கொடுத்துச்சு. போ. ஹரே கிருஷ்ணாம்மா, சாண்டிங் பண்ணுங்கம்மா. அதுக்குள்ள நான் ஸ்கிரீன் ஷேர் பண்ண பாக்குறேன். யார் பண்றீங்க? ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ். அமராவதி மாதாஜி, நீங்க படி சாட் பண்றீங்களா? நான் வெளியில இருக்கேன், நீங்க பண்ணுங்க மாதாஜி. அமராவதி மாதாஜி. விஷ்ணு பிரபு பண்றாரா கேளுங்க. விஷ்ணு பிரபு, பூஜா ஸ்ரீ மாதாஜி. யார் சாண்ட் பண்றீங்க? நான் பண்ணிட்டேன், பேசாம யார் பண்றீங்க? ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ். அமராவதி மாதாஜி. அமராவதி மாதாஜி சாட் பண்றீங்களா? விஷ்ணு பிரபு. அண்ணே சத்தம் போடாத. யாரு வரல? விஷ்ணு பிரபு வந்துட்டு பாரு. விஷ்ணு பிரபு வந்துக்கிறாரு. என்ன பண்றாரோ. ஓகேம்மா, நான் ஒரு ரவுண்ட் சாண்டிங் பண்ற மாதிரி இருக்கட்டும். அடுத்து யார் பண்றாங்கன்னு பாக்கலாம். நமோ ஓம் விஷ்ணுபதாய கிருஷ்ண பிரஸ்தாய பூஜலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த சுவாமினி தீனாமினே நமஸ்தே சரஸ்வதி தேவி கௌரவாணே பிரஜானி निर्विशेष शून्यवादी पाठितादितदारिणे जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद
ஸ்ரீ அத்வைத கததார சிவாசாதி கௌர பக்ஷ விருந்த ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம் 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 ஹரே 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 கிருஷ்ண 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 ஹரே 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 ராம் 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 ஹரே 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 கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம் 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 ஹரே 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 கிருஷ்ண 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 ஹரே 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 ராம் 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 ஹரே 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 கிருஷ்ண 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 ஹரே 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 ராம் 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 ஹரே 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 கிருஷ்ண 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 ஹரே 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 ராம் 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 ஹரே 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 கிருஷ்ண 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 ஹரே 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 ராம் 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 ஹரே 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 கிருஷ்ண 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 ஹரே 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 ராம் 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 ஹரே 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 கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ராம் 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 ஹரே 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 கிருஷ்ண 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 ஹரே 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 ராம் ராம் ஹரே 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 கிருஷ்ண ஹரே ஹரே ராம் ராம் ஹரே ஹரே கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே ராம் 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 ஹரே ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே ராம் ராம் ஹரே ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே ராம் ராம் ஹரே ஹரே கிருஷ்ண கிருஷ்ண ராம் ராம் ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே ராம் ராம் ஹரே ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே ராம் ராம் ஹரே ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே ராம் ராம் ஹரே ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 கிருஷ்ண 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 ஹரே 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 ராம் ராம் ஹரே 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 கிருஷ்ண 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 ஹரே ஹரே ஸ்கிரீன் ஷேர் பண்ணு. யார் ஆன் பண்ண ஹரே கிருஷ்ண நான் தான் ஹோஸ்ட் நீ கோ-ஹோஸ்ட். ஹோஸ்ட் யார் பாரு ஹரே கிருஷ்ண இதான் போனாங்களே ஓடி போச்சு. முடி கிருஷ்ணன் அது ஃபோன் பண்றேன் ஹரே கிருஷ்ண பாரு பாஸ் பண்ற யாரு ஹோஸ்ட் தெரியும் பாஸ் பண்றது ஹரே கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே ராம் ஹரே ராம் விஷ்ணு ஹோஸ்ட் விஷ்ணு பிரபு ஹரே கிருஷ்ண விஷ்ணு பிரபு ஹரே கிருஷ்ண விஷ்ணு பிரபு என்ன ஹோஸ்ட் பண்ணாங்க நான் பண்ணேன் என்ன பண்ணேன்னு சொல்லிட்டு அங்க போயிட்டேன் தெரியல ஹரே கிருஷ்ணா மாதாஜி பேக்ரவுண்ட் டிராவல் இருக்க மாதாஜி டிராவல் இருக்க மாதாஜி வீட்டுக்கு போயிட்டு இருக்க மாதாஜி ஸ்கிரீன் ஷேர் ஆஃப் பண்ணி சொல்லு. ஸ்கிரீன் ஷேர் ஆன் பண்ணுங்க ஸ்கிரீன் ஷேர் நீங்க பண்றீங்களா ஸ்கிரீன் ஷேர் பண்ணிடுங்க பிரபு நீங்க தான் ஹோஸ்ட் நீங்க பண்ணிடுறீங்களா ஸ்கிரீன் ஷேரு இல்ல எனேபிள் பண்ண சொல்லுங்க. இல்லாட்டி என்ன ஹோஸ்ட் பண்ணிடுங்க நீங்க பண்ணனாலும் பண்ணுங்க அதை பத்தி ஒண்ணும் இல்ல விஷ்ணு பிரபு அவர் ஷேர் பண்ணிட்டோம் விஷ்ணு சொன்னதா மாதாஜி சாண்டிங் பண்றீங்களா விஷ்ணு பிரபு என்ன ஹோஸ்ட் பண்ணுங்க அப்பதான் நான் ஸ்கிரீன் ஷேர் பண்ண முடியும் ஹரே கிருஷ்ணா விஷ்ணு பிரபு நான் ஹோஸ்ட் பண்ணாதனால என்னால ஷேர் பண்ண முடியல பிரபு மாதாஜி பண்ணிட்டேன் மாதாஜி உங்களை ஹோஸ்ட் பண்ணிட்டீங்களா ஓகே தேங்க்யூ பிரபு தேங்க்யூ தேங்க்யூ ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம் ஷேர் ஆகுதுங்களா தெரியுதா டிவோட்டிஸ் தெரியுதா தெரியுது மாதாஜி தேங்க்யூப்பா சாண்டிங் பண்ணீங்களா முடியுமா உங்களால
हरे कृष्णा कृष्ण जी हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे राम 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 हरे हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे राम राम हरे हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे राम राम हरे हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे राम राम हरे हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे राम राम हरे हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे राम राम हरे हरे कृष्णा कृष्ण हरे हरे राम राम हरे हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे राम राम हरे हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे राम राम हरे हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे राम हरे हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे राम राम हरे हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे राम राम हरे हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे राम राम हरे हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे राम राम हरे हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे राम राम हरे हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे राम राम हरे हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे राम राम हरे हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे राम राम हरे हरे कृष्ण कृष्ण हरे हरे राम राम हरे हरे कृष्ण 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 हरे हरे राम राम हरे हरे कृष्ण कृष्ण हरे हरे राम हरे हरे कृष्ण कृष्ण हरे हरे राम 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 हरे हरे कृष्ण कृष्ण हरे हरे राम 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 हरे हरे कृष्ण कृष्ण हरे हरे राम हरे हरे कृष्ण कृष्ण हरे हरे राम हरे हरे कृष्ण हरे हरे राम हरे हरे कृष्ण कृष्ण हरे हरे राम हरे हरे कृष्ण हरे हरे राम राम हरे हरे कृष्ण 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 कृष्ण हरे राम हरे हरे कृष्ण कृष्ण हरे हरे राम हरे हरे कृष्ण कृष्ण हरे हरे राम राम हरे हरे कृष्ण हरे हरे राम राम हरे हरे कृष्ण हरे हरे राम हरे हरे कृष्ण हरे हरे राम हरे हरे कृष्ण हरे हरे राम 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 हरे हरे कृष्ण हरे हरे राम राम हरे हरे कृष्ण हरे हरे राम हरे हरे कृष्ण हरे हरे राम राम हरे हरे कृष्ण हरे राम हरे हरे कृष्ण हरे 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 राम राम हरे हरे कृष्ण हरे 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 राम राम हरे हरे कृष्ण हरे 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 राम राम हरे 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 कृष्णा डिवोटीஸ் நேத்து நாம பார்த்தது 15வது அத்தியாயம். இன்னும் ஒரு 2 மினிட்ஸ் இருக்குது. அதுக்குள்ள நேத்திய வகுப்பை பத்தி கொஞ்சம் பேசலாம். நேத்திய வகுப்புல நாம என்ன பார்த்தோம்? யாருக்காவது நினைப்பு இருக்குதா? விஷ்ணு பிரபு டிராவல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. மூதாளி மாதாஜி கோயில்ல இருக்கிறாங்க. நேத்து அட்டன் பண்ணவங்க இப்ப யாராவது அட்டன் பண்ணா நேத்தி கிளாஸ் நினைப்பு இருக்குதா? டிவோட்டீஸ் ஹரே கிருஷ்ணா.
மாதாஜி நம்ம வந்து வீடா இல்ல விடுதியா அப்படின்ற ஒரு கேள்விக்கு நம்ம வீடை தான் எப்பவுமே தேர்ந்தெடுக்கணும். அதாவது ஆன்மீக உலகம் தான் தேர்ந்தெடுக்கணும். பௌதீக உலகத்தின் மேல இருக்கிற பற்றை வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமா விடறதுக்கு முயற்சி பண்ணணும் மாதாஜி. அப்பதான் நம்ம நிரந்தரமான வீட்டை வந்து அடைய முடியும் வெரி அப்படின்னு குட். பார்த்தோம். விடுதிங்கிறது என்ன, வீடுங்கிறது என்ன, நம்மளுடைய வீடு சொந்த வீடு எது, நம்மளுடைய விடுதி எது, ஏன் நாம இந்த விடுதி விட்டு போனோம், எதனால போகணும்? ஏன்னா திரும்ப திரும்ப வந்து இந்த பிறப்பு இறப்புல நம்ம இருக்க வேண்டாம். நம்ம வீடுன்றது நம்ம நிரந்தரமான கிருஷ்ணரோட கோலோக பிருந்தாவனம் தான். விடுதின்றது இந்த பௌதிக உலகம். நம்ம வந்து நம்ம ஆசைக்கு ஏத்த மாதிரி நம்ம திரும்ப திரும்ப இங்க வந்துட்டு இருக்கோம். Yes, அதனால மாதாஜி. அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் ஆமா மாதாஜி, ஹரே கிருஷ்ணா, அருமையா சொன்னீங்க, சூப்பரா சொன்னீங்க. அதே மாதிரி வீடுங்கிறது வந்து பகவானுடைய உலகம், விடுதிங்கிறது வந்து இந்த பௌதிக உலகம். நம்ம பகவானோட பின்ன பகுதிகள், நம்மளுடைய சொந்த வீட்டுக்கு என்னைக்கா தான் நம்ம போய் தான் ஆகணும். விடுதிங்கிறது டெம்பரவரியா இருக்க முடியும். ஏன்னா 1 வாரம் டூர், 1 மாசம் டூர், 6 மாசம் டூர், வருஷ டூர்னு வச்சுக்கோங்க. எத்தனை நாள் டூர் பண்ணாலும் நம்ம சொந்த வீட்டுக்கு வந்தே ஆகணும். நம்ம சொந்த வீட்டுக்கு வரணும். இதுதான் அதனுடைய இது. அப்ப நம்ம அந்த வீட்டுக்கு வரணும்னா என்ன பண்ணணும்னு பார்த்தோம். பகவானுக்கு நம்ம என்ன பண்ணணும்? சொந்த வீட்டுக்கு போனோம்னா பகவானுக்கு நம்ம பக்தி சேவை செய்யணும். வெரி குட். எப்படி பக்தி சேவை செய்யணும்? பகவான சரணடைந்து, அவரிடம் சரணடைந்து நம்ம பக்தி தொண்டு செஞ்சா நமக்கு வந்து ஞான சாக்சஸ், உண்மையான ஞானம் கிடைக்கும். குருவின் மூலமாக ஒரு போனஃபைட் குரு, அங்கீகரிக்கப்பட்ட சிடப்பரமையில் வந்த ஆன்மீக குரு மூலமாக நமக்கு வந்து ஆன்மீக அறிவு கிடைக்கும். அதன் மூலம் பக்தி தொண்டு செய்து பகவானிடம் நாம் செல்லலாம். அதற்கு நாம் பகவானிடம் சரணடைய வேண்டும். இதுதான் 15வது அத்தியாயத்தோட ஒரு கண்டென்ட். அதுல வந்து ஒரு ஆலமரத்தை வச்சு சொல்லியிருக்கிறாங்க. ஒரு நீரில் பிரதிபலிக்கும் ஆலமரம், அது வந்து பிரதிபலிப்பு. உண்மையான ஒரு மரம் வந்து ஆன்மீக லோகத்தில் இருக்குது, அதனோட பிரதிபலிப்பு தான் இந்த பௌதிக உலகம் அங்க இருக்குதுன்னு சொல்லப்பட்டிருந்தது. ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ், இப்போ நாம 16வது அத்தியாயத்துக்கு போலாம். 16வது அத்தியாயம் தெய்வாசுர சம்பத் விபாக யோகா. அதாவது இப்ப வந்திருக்கும் பக்தர்கள் அனைவரும் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்த டெம்பிள் இஸ்கான் மங்களூர் சார்பாக அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். ஹரே கிருஷ்ண மாதாஜி, யாராச்சும் ராதா மாதவ பாடுறீங்களா? யார் பாடுறீங்க? யாருன்னு பாடுங்க. ஹரே கிருஷ்ணா. டிவோட்டீஸ் எத்தனை பேர் இருக்கீங்கன்னு எனக்கு தெரியலையே. அவங்க எல்லாருமே ஒரு வேலையா இருக்கிறீங்க, நான் என்ன சொல்றது. ஜெயோ ராத மாதவா, ஜெயோ குஞ்ச பீகாரி, ஜெயோ ராதா மாதவா, ஜெயோ குஞ்ச பீகாரி, ஜெய கோபி ஜன வல்லபா गिरिवरदारी, जय गोपी जन वल्लभा गिरिवरदारी, यशोदनंदन ब्रज जन रंजन, यशोदनंदन ब्रज जन रंजन, यमुना धीरा वनचारी, यमुना धीरा वनचारी, जयो राधा माधवा, जयो कुंज बिहारी, जयो राधा माधवा, जयो कुंज बिहारी. हरे कृष्णा. யார் பிரணதி வாசிக்கிறீங்க? பிரணதி யார் வாசிக்கிறீங்க? ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ் எத்தனை பேர் இருக்கிறீங்க? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வாசிங்கம்மா, பிரணதி வாசிங்க. ஞானாஞ்சனசலாக்கய சக்ஷுரோன்மிலிதமேன தஸ்மை ஸ்ரீ குருவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூதலே ஸ்வயம் ரூபம் கதா மஹ்யம் ததாதிபதாந்திகம் வந்தேஹம் குரும் ஸ்ரீ குருமுதபதகமலம் ஸ்ரீ குரு வைஷ்ணவாஞ்சலம் ஸ்ரீ ரூபம் சாக்ரஜாதம் சககன ரகுநாதந்தம் சஜீவம் சாத்வைதம் சாவதூதம் பரிஜன சகிதம் ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய தேவம்
श्री राधा कृष्ण पादम सागन ललिता विशाखांश हे कृष्णा करुणा सिंधु दीन बंधो जगतपदे गोपेशु गोपिका कांत राधा कांत नमोस्तुते तप्त कांचन गौरांगी राधे वृंदे वनेश्वरी सुधवान सुधेश्वरी प्रणमामि हरिप्रिये वाञ्छा कल्पतरुपश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे। थैंक यू माता जी। மனுஷன் மாதாஜி தேங்க்யூ. இப்ப நம்ம இன்னைக்கு பார்க்க போறது 16வது அத்தியாயம். இந்த உங்களுடைய பக்த சங்கம் கிடைப்பதற்கு மிக மிக முக்கியமான காரணமா இருக்கிற நமது இஸ்கான் பவுண்டர் ரெண்டு ஆச்சாரியா சில பிரபுபாதருக்கும் குரு கிருஷ்ணர் கருணையால் நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்திருக்கிறோம். அவர்களுக்கும் இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த இஸ்கான் மங்களூர் தலைவர் NND பிரபு அவர்களுக்கும் நமது நன்றியை தெரிவித்துக் கொள்ளலாம். இன்னைக்கு பார்க்க போறது நம்ம 16வது அத்தியாயம் தெய்வாசுர சம்பத் விபாக யோகா. இப்ப நீங்க இப்போ ஸ்கிரீன் தெரியுது டிவோட்டிஸ் மட்டும்லாம் ஸ்கிரீன் தெரியுதுங்களா? ஸ்கிரீன்ல என்ன தெரியுது சொல்லுங்க. என்ன தெரியுது ஸ்கிரீன்ல? ஸ்கிரீன்ல என்ன படம் தெரியுது? இல்ல படம் என்ன பிக்சர்? யாரு அது? படத்துல இருக்கிறவங்க யாரு தெரியுதா? ஹரே கிருஷ்ணா. படத்துல இருக்கிறவங்க யாருன்னு தெரியுது டிவோட்டிஸ்? தெரியல மாதாஜி. தெரியல மாதாஜி. மாதாஜி மத்தவங்க தெரிஞ்சவங்க சொல்லலாம். தெரியலன்னா ஒரு தேர் இருக்குது. ஒரு தேர்ல வந்துட்டு போறாங்க. ஒருத்தர் வாழை ஏந்தி இருக்கிறாங்க. அதை ஒருத்தர் தடுக்கிறாங்க. அந்த அம்மா கீழே கையெடுத்து கும்பிடுறாங்க. வெட்ட வராரு, வெட்டுறதை வேணாங்கிறாங்க. தேரை உங்களுக்கு நான் குழி கொடுக்குறேன். தேரை ஓட்டிட்டு வராரு. ஓட்டிட்டு வர்றவர் வாழை எடுத்து சரி இன்னும் ஒரு குழு நல்லாவே கொடுக்குறேன். ஒரு அசரதி வாண்ட கேக்குது. வெரி குட். ஹரே கிருஷ்ணா. இந்த மாதிரி குழு கொஞ்சம் கொஞ்சமா கொடுக்கலான்னு குழு அதான் நான் கொடுத்தேன் உங்களுக்கு. வெரி குட். நான் சொல்றேன் எப்பயாச்சும் நான் கேள்வி கேட்கறேன். உங்களுக்கு தெரியலன்னா உங்களுக்கு நானே குழு கொஞ்சம் கொஞ்சமா கொடுக்குறேன். ஒரு அசரடி கேட்டது வாழை உயர்த்துறாரு. என்னன்னா இப்போ கம்சன் கம்சன் ஒரு மகாராஜா. மகாராஜா கிட்ட எவ்வளவோ வேலைக்காரங்க இருப்பாங்க. வேலைக்காரங்க இருந்தாலுமே அவர் என்ன செய்தாரு? தன்னோட மனைவிய தேவகிய வசுதேவருக்கு மனமுடித்து கொடுத்தாரு. மனமுடித்து கொடுத்து கணவன் வீட்டை கொண்டு அனுப்பணும் இல்லைங்களா? அனுப்பும் போது எத்தனையோ சாரதி இருக்கிறாங்க. இருந்தா கூட தங்கச்சி மேல இருக்கிற உண்மையான ஒரு பாசம், அந்த பாசத்துல தானே தேரை ஓட்டிட்டு போறாரு. தங்கச்சியும் தங்கச்சி கணவரையும் வச்சு கம்சன் ஓட்டிட்டு போறாரு. ஓட்டிட்டு போகும்போது வான்ல ஒரு அசரடி கேக்குது. என்னன்னு, உனது தேவகியின் வயிற்றில் பிறக்கிற 8வது மைந்தன் உனக்கு உனக்கு கொல்ல போறான்ட்டு கேட்டதும் தான் என்ன செய்யறாரு? அவரு வாள் எடுத்து தேவகிய கொலை பண்ண வராரு. எவ்வளவு ஒரு பாசமா இருக்கிற ஒரு அண்ணன் தனது தங்கைய என்ன ஒரு அசுர குணம் பாருங்க. உடனே என்ன பண்ணாரு வசுதேவரு? உனக்கு அவர் கெஞ்சி கேக்குறாரு, உனக்கு என்ன? தேவகியின் வயிற்றுல பிறக்கிற குழந்தையாலதானே உனக்கு அந்த உயிர் போகுது. நீ கவலைப்படாத. நான் குழந்தைய உனக்கு கொடுத்துட்றேன். என்னுடைய மனைவி விட்டுடு அப்படின்னு சொல்லிட்டு அந்த வாக்கு கொடுத்துட்றாரு. கொடுத்தது விட்டுறாங்க. அப்புறம் எல்லாம் உங்களுக்கு தெரியும். தெரிஞ்ச கதையை பேசிட்டு டைம் வேணும். உங்களுக்கு தெரியும் சரிங்களா? எந்த அளவுக்கு அவருடைய மனநிலை மாறுது. 15வது அத்தியாயம் நேத்து பார்த்தது. நம்ம எப்படி சரணடையணும் பகவான்கிட்ட? பட்டட்ட முறை பட்டட்டு. எந்த பட்டட்டு? இந்த பௌதிக பட்டட்டு. ஒரு குரல் கூட சொன்ன, பட்டுக்க பட்டாட்டான் பட்டினை பட்டுக்க அப்பட்டை பற்றி விடற்கு. அந்த பட்டை விடணும்னா அப்பட்டை பட்டுக்க. எப்பட்டை? பகவான் மேல நம்ம பட்டை வளர்த்துக்கணும். இந்த பட்டை விடுறதுக்கு, பட்டை விடுறதுக்கு, இந்த பௌதிக பட்டை விடுறதுக்கு நாம பகவான் மேல பட்டை வளர்த்துக்கணும். அப்படி வளர்த்துக்கிட்டா நாம ஞான சக்ஷுஷு, நமக்கு ஒரு ஞான திவ்ய அறிவு கிடைக்கும். அதனால நம்ம ஜட உலகத்திலிருந்து, பௌதிக உலகத்திலிருந்து ஆன்மீக உலகத்துக்கு போவோம்.
இந்த உலகில் வந்து நம்ம பராமரிப்பாக இருப்பவர் யாருன்னா பகவான் கிருஷ்ணர். அவருடைய நிலையை வந்து நம்ம உணரணும். எப்படி உணரணும்? எப்படி எப்படி உணரலாம்? 15.15 வேதேச தருவை அகமேவ வேத்யோன்னு சொல்றாரு. வேதத்தால் உணரப்படுபவர் பகவான். வேதத்தை தொகுத்தவர் அவர். வேதங்களை முழுமையாக அறிபவர் அவரேதான். உணரணும். அப்புறம் வேதங்களின் 16வது வந்துச்சா, வேதங்களின் சுருக்கத்தை வந்து நம்ம அது வந்து ரொம்ப ரகசியமானது. சாஸ்திரத்திலேயே வந்து மிக மிக முக்கியமானது, ரகசியமானது வேதங்கள். வேதங்களின் சுருக்கம். அடுத்து 16வது அத்தியாயத்துல நம்ம என்ன பார்க்க போறோம்? தேவ மற்றும் அசுர சுபாவங்களை பார்க்கிறோம். அசுர குணத்தை பார்க்க போறோம். அசுர சுபாவங்களின் விளைவுகள் மற்றும் முன்னேற்றம் அல்லது முன்னேறி நாம செல்லுதலுக்குரிய தேர்வுகள் என்னன்னு பாக்குறோம். நான் சுகம் நான் பராம்கதி. யார் படிக்கிறீங்க? இந்த என்னுடைய கடைசியில் எனக்கு கோடு வருது, சரியா தெரியல. 4வது படிங்க மாதாஜி. அசுர சுபாவங்களின் விளைவுகள் மற்றும் முன்னேற்றம் படிங்க மாதாஜி. கீழே போனா மாதாஜி. மாதாஜி ஸ்லைடு மாறலிங்க மாதாஜி. அத்தியாயம் 16 தான் காட்டுது மாதாஜி. அது காட்டிட்டீங்க மாதாஜி. இப்ப இந்த தெய்வாசுர சம்பத் விபாக யோகான்னு மட்டும் காமிச்சிட்டு இருக்குது மாதாஜி. இப்ப கேக்குதுங்களா? இப்ப காமிக்கிறீங்களா? இல்லைங்க மாதாஜி. என்னாச்சு தெரியலையே. அதுக்குள்ள அந்த பையன் போயிட்டு கிருஷ்ணா என்னாச்சு தெரியலையப்பா. ஹரே கிருஷ்ணா. ராம ராம் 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 ஹரே ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம் ஹரே ராம் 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 ஹரே ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம் ஹரே ராம் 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 ஹரே ஹரே கிருஷ்ண கிருஷ்ணா கிருஷ்ண ஹரே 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 ராம் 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 ஹரே ஹரே. இது காட்டுதுங்களா? இந்த படம் தான் காட்டுது. அந்த போஸ்டர் மட்டும் தான் காட்டுது. அத்தியாயம் 16 காட்டுதுங்களா? இது காட்டல. அடுத்தது இருக்கு. ஃபர்ஸ்ட் ஸ்லைட் மட்டும் தான் காட்டுது மாதாஜி. அடுத்தது காட்டல. காட்டல மாதாஜி. அந்த மவுஸ் வந்து 2வது இதுல வச்சு கிளிக் பண்ணீங்கன்னா 2வது ஸ்லைட் நீங்க பிரஸ் பண்ணனும் போல. ஓகே, நன்றி. இப்ப இல்ல நீங்க கிளிக் பண்ணவே இல்ல மாதாஜி. 2வது ஸ்லைட் கிளிக் பண்ணுங்களேன். இருங்க வரேன். 15 2 தடவை கிளிக் பண்ணணுமா? 2வது தடவை கிளிக் பண்ணுங்களா? 2வது ஸ்லைடு ஒரு முறை கிளிக் பண்ணீங்கனால இந்த பக்கம் பெருசா காட்டிடும். எனக்கு புரியலீங்க. இப்ப இது உங்களுக்கு தெரியுது? 15 தெரியுது இல்லைங்களா மாதாஜி? ஒரு ஆரோ மாதிரி இருக்கும் மாதாஜி. அத அப்படியே கொண்டு போனீங்கன்னா அதுக்கு மேல வச்சு கிளிக் பண்ணீங்கன்னா இப்ப தெரியுதா பாருங்க. இதுல நான் லேப்டாப்ல பண்ணா நான் வரல மாதாஜி. ஓஹோ கிருஷ்ணா, என்னப்பா இது? என்ன பண்ண சொல்லுங்கம்மா. என்ன பண்ணணும்னு கிளியரா சொல்லுங்க. ஏரா மார்க் வருது. ஆமா, அந்த நெக்ஸ்ட் ஸ்லைடு மேல வச்சு கிளிக் பண்ணீங்களா வந்துரும் மாதாஜி. ஒரே ஸ்லைடா எதை படிக்கணுமோ அந்த ஸ்லைடு மேல கிளிக் வச்சு அமுக்குங்களேன். ஃபுல்லா இந்த ஸ்லைடு தெரியுற மாதிரி வச்சுட்டு போயிட்டு அப்படி ஃபுல் இந்த ஸ்லைடு மட்டும்தாம்மா. சைடு ஸ்லைடு வராத மாதிரி இருக்குதுமா. இப்ப கிளிக் பண்ணுங்களா மாதாஜி? பண்றேனேம்மா. ஆனா 2 முறை கிளிக் பண்ணுங்களேன். இருங்க, அந்த 15 வச்சு பண்றேன். அடுத்த ஸ்லைடு வரவே மாட்டேங்குது. அந்த 15ஓட நின்றுடுது. 16வது ஸ்லைடுல 16வது ஸ்லைடு வரல. கொஞ்சம் வந்து வரவை. சைட்ல சின்ன படமே வரல. அடுத்த படம் நெக்ஸ்ட்னு வருது. தெரியுதாமா? இப்ப தெரியுதாமா? இல்ல மாதாஜி. இல்லைங்க மாதாஜி. அதே தான் நிக்குது மாதாஜி. உங்களுக்கு விஷ்ணு பிரபு உங்களுக்கு இருக்குதா? நீங்க ஷேர் பண்ணிடுங்க. உங்களுக்கு இருக்குதா? ஷேர் பண்ண முடியுமா? இந்த மாதிரி அசிக்கிறதா வேற லைவ் போயிட்டு இருக்குது. ஹரே கிருஷ்ணா. ஓகே, இப்ப நீங்க என்ன செய்றீங்க? நான் சொல்றேன், படிங்க. ஹரே கிருஷ்ணா. டிவோட்டீஸ் 16வது அத்தியாயத்தை புக் எடுங்க. புக் இருக்கிறவங்க 16ல 1வது ஸ்லோகம் படிங்க. ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் அதனோட மொழிபெயர்ப்பு. ஏன்னா டைம் வேஸ்ட் பண்ண வேணாம். அது வரும்போது நான் ஸ்லைடை மாத்திடுறேன். 16வது ஸ்லோகமும் அதனுடைய மொழிபெயர்ப்பும் ஒருத்தர் படிங்க. 16ல 2 அதோட மொழிபெயர்ப்பு ஒருத்தர் படிங்க. ஒருத்தர் ஒண்ணு படிங்க.
தெய்வீக மற்றும் அசுர இயல்புகள் 16வது அத்தியாயம் பகவத்கீதை. ஸ்ரீ பகவான் உவாச்ச அபயம் சத்த சம்சுத்திர் ஞான யோக விவஸ்திதி தானம் தமச்ச ஸ்வாத்யாயஸ்தவ ஆஜவம் அஹிம்சா சத்யம் அக்ரோத தியாக சாந்திர் அபைஸ்வனம் தயா பூதே ஸ்வலோலுப்த்வம் மார்தவம் ஹரித் அச்சபலம் தேஜா சமா திருதி சௌசம் அத்ரோஹோ நாதிமானிதா பவந்தி சம்பதம் தெய்வீம் அபிஜாதஸ்ய பாரத. 3 ஸ்லோகம் ஒன்னா கொடுத்துருக்குறாங்க. இதனுடைய மொழிபெயர்ப்பு யார் படிக்கிறீங்க? ஹரே கிருஷ்ணா டிவோட்டிஸ் புக் இருக்க படிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, நான் படிக்கிறேன். படிங்கம்மா. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், அச்சமின்மை, தனது நிலையை தூய்மைப்படுத்துதல், ஆன்மீக ஞானத்தை விருத்தி செய்து கொள்ளுதல், தானம், சுய கட்டுப்பாடு, யாகம் செய்தல், வேதங்களை கற்றல், தவம், எளிமை, அஹிம்சை, வாய்மை, கோபத்திலிருந்து விடுபட்ட தன்மை, துறவு, சாந்தி, குற்றம் காண்பதில் விருப்பமின்மை, எல்லா உயிர்களின் மீதும் கருணை, பேராசையிலிருந்து விடுபட்ட தன்மை, கண்ணியம், வெட்கம், மன உறுதி, வீரம், மன்னிக்கும் தன்மை, தைரியம், தூய்மை, பொறாமையின்மை, மரியாதையை எதிர்பார்க்காமல் இருத்தல் ஆகிய தெய்வீக குணங்கள். பரதனின் மைந்தனே, தெய்வீக இயல்புடைய உன்னதமான மனிதரை சார்ந்தவை. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. சைட்ல சின்ன படம் கிளிக் பண்ணது வந்துடும். ஹரே கிருஷ்ணா. இப்ப மாதாஜி படிச்சாங்க பாருங்க. பகவான் சொல்றாரு, இப்ப சொன்ன வரும். இப்ப வந்து மாதாஜி ஸ்கிரீன்ல வருது. மாதாஜி இப்ப கரெக்டா இருக்கு மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ. எனக்கு பகவான் எடுத்துதான் கிளிக் பண்றேன். அருண் அதுக்கு நான் டவுன் பட்டன் பண்ணுமா? டவுன் பட்டன் அத்திட்டா. ஓகே. சரி நேத்து மாதிரி பண்ணிக்கிறேன். ஹரே கிருஷ்ணா. இப்ப 16வது 15 16 பார்க்கலாம். இப்ப தெரியுதுங்களா மாதாஜி? தெரியுதுங்களா பிரபு? தெரியுதுங்களா? தெரியுது மாதாஜி. அத்தியாயம் 16. தேங்க்யூப்பா, ரொம்ப தேங்க்யூ. முதல் ஸ்லோகத்திலேயே பகவான் என்ன சொல்றாரு? தெய்வீக இயல்புடைய உன்னதமான மனிதர்கள் எப்படி இருப்பாங்க, என்னென்ன குணம் இருக்கும் அப்படிங்கிறதை இதுல கொடுத்துக்கிறாங்க. தெய்வீக இயல்புடைய உன்னதமான மனிதரை சார்ந்தவை என்னென்ன? அச்சம் இருக்காது, தன்னுடைய நினைவை தூய்மை வச்சிருப்பாங்க, ஆன்மீக ஞானத்தை எப்படி விருத்தி செய்யணும்னு இருப்பாங்க, தானம் செய்வாங்க, சுய கட்டுப்பாடு செல்ஃப் கண்ட்ரோல் இருக்கும், யாகம் செய்வாங்க. நாம கேட்கலாம் என்னன்ட்டு, இதாவது என்னன்ட்டு யாகம் செய்யலாம் அப்படிங்கும்போது ஆன்மீக ஞானத்தை விருத்தி செய்யணும்னா இப்ப பாருங்க, இப்ப கிளாஸ் எல்லாம் அட்டன் பண்றோம். இதுதான் ஆன்மீக ஞானத்தை. அச்சமின்மைங்கிறது வந்துட்டு யாருக்குமே பயப்படாத ஒரு தன்மை வந்துடும். அதாவது இந்த மாதிரி பிரகலாத மகாராஜ் இருந்தாங்க, பயப்படல எதுக்குமே. அவங்க அப்பா எத்தனையோ தடவை அவரை வந்து கொலை செய்யறதுக்கு அவரை வந்து கொலை பண்றதுக்கு முயற்சி பண்ணி தோல்வி அடைஞ்சாரு. அவருக்கு அந்த அச்சமே இல்லை. ஒரு மிகச்சிறந்த உதாரணம் அவரு. தனது நிலையை தூய்மைப்படுத்துதல். நம்ம எல்லாருமே அகத்தூய்மை, அகத்தூய்மை வந்து சாண்டிங் பண்றது, புறத்தூய்மை நீரால் அமையிறது. ஆன்மீக ஞானத்தை விருத்தி செய்யறதுன்னா வேதங்கள் படிக்கிறது, பகவானை பத்தி குண ரூப நாமம் லீலைகளை கேட்பது. அதே மாதிரி தானம். என்ன செய்யலாம்? தானம் சொல்லுங்க. நமக்கு தானம் நம்ம என்ன தானம் பண்ணலாம்? ஹரே கிருஷ்ணா. அன்னதானம், ரத்த தானம், நிறைய தானங்கள் இருக்குது. பட் நம்ம ஆன்மீகத்துல தானம் சொன்னா எந்த தானம்? ஆன்மீகத்தில் தானம் சொன்னா நாம இதை நல்லா தெரிஞ்சுக்கணும். பகவானே தானம் கொடுக்கலாம், நிறைய தானம் பண்ணலாம், கிருஷ்ண உணர்வை தானம் பண்ணலாம். இப்ப கிருஷ்ண உணர்வு நான் கத்துக்கிட்டேன். இப்ப நீங்க எல்லாம் கத்துக்கிறீங்க, நாளைக்கு நீங்க இதே மாதிரி 4 பேர் சொல்லி கொடுப்பீங்க. இந்த கிருஷ்ணனையே பகவானையே அடுத்தவங்களுக்கு எடுத்து சொல்லி கிருஷ்ண உணர்வை தானம் பண்றீங்க. அவங்க வந்து கிருஷ்ண உணர்வை வந்து நிலைக்க வைக்கிறீங்க. அதே மாதிரி இப்ப பகவத்கீதை பாகவதம் இருக்குது, கீதா ஜெயந்தி மாதம் வருது. அந்த மாசம் நம்ம என்ன செய்யறதுன்னா பகவத்கீதையை வாங்கி எல்லாமே டிவோட்டிஸ் எல்லாம் கொடுப்பாங்க எல்லாருக்குமே.
ஏன் சொல்லுங்க, இது வந்து வேதம், வேதத்தில் வந்து ஒரு பகுதின்னு சொல்லலாம் பகவானை பத்தி சொல்றதுனால. இதை வந்து நம்ம பகவானே தானம் கொடுக்குறோம் அவங்களுக்கு. பகவத்கீதை, பாகவதம், பகவானை பற்றி இந்த புத்தகங்களை எல்லாம் நம்ம வந்துட்டு தானம் கொடுக்குறோம். இதுதான் வந்து தானம், ஒரு முக்கியமான ஒரு தானம். கிருஷ்ண உணவு தானம், பக்தி தானமா கொடுக்குறோம். சுய கட்டுப்பாடு செல்ஃப் கண்ட்ரோல் உங்களுக்கு தெரியும். புலன்களை எல்லாம் அடக்கணும். 4 இப்ப புதுசா வந்த டிவோட்டி சொல்லுங்க, 4 ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் நம்ம ஃபாலோ பண்ணாவே சுய கட்டுப்பாடு தான். எது ஒரு முக்கியமான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்? சுய கட்டுப்பாடுக்கோசரம் தான் இஸ்கான்ல ஒரு 4 ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்குது. இது வேதங்கள் சொல்லப்பட்டதான் சொல்றாங்க. எது யாருக்கு தெரியும்? எனக்கு தெரியும் மாதாஜி 4. சொல்லுங்க பிரபு, சொல்லுங்க, டக்குன்னு சொல்லுங்க. அதாவது பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் அர்ஜுனன் ஐயாக்கு உரைத்த அறிவுரை தான் அந்த மது அருந்தக்கூடாது, மாமிசம் சாப்பிடக்கூடாது, தன் மனைவி தவிர வேற எந்த பெண்ணையும் பார்க்க கூடாது, அப்புறமா 4வது சூது ஆடக்கூடாது. தேங்க்யூ பிரபு, கரெக்ட். ஆமா, அது ஈஸியா 3 ஈஸியா வச்சுங்க. மது, மாது, மாம்சம், சூது, இது 4மே. இதனால என்ன ஆகுது தெரியுங்களா? இதனால என்ன ஆகுதுன்னா வாய்மை, தூய்மை, நேர்மை, தயை, இது 4மே இல்லாத போயிடுது. தயாங்கும் போது மாம்சம் சாப்பிட்டா தயா இல்லை, சூது ஆனா அந்த இடத்துல உண்மை இருக்காது, தவறான ஒரு உடல் வந்துட்டு வந்து தூய்மை இல்லை. அதான் வாய்மை, தூய்மை, நேர்மை, அப்புறம் தயை, இது 4மே இந்த 4 அழிஞ்சு போயிடுது. தர்மத்தின் 4 தூண்கள் இவை. அந்த ரூல்ஸ் அண்ட் ஃபாலோ நம்ம 4 ஒழுக்க விதி கட்டுப்பாடுகளுக்கு தெரியுங்களா, அது வந்து தர்மத்தின் 4 தூண்கள். இந்த வளர்த்துக்கிட்டாவே நமக்கு வந்து தெய்வீக குணங்கள் வந்துடும். அதே மாதிரி யாகம் செய்யறதுன்னா இப்ப இந்த யுகத்துல நம்ம என்ன யாகம் செய்யணும் சொல்லுங்க பார்க்கலாம். அந்த காலத்துல யாகம் செய்யணும்னா போயிட்டு நம்ம என்ன செய்யணும், அதுக்குரிய பொருள் சேர்த்துக்கே ரொம்ப நாளாகும். இப்ப பொருள் செலவு எல்லாருக்கும் யாகம் செய்யறதுக்கு வருமானம் வேணும் இல்லைங்களா, ரொம்ப கஷ்டம் இல்லைங்களா இந்த கலியுகத்துல. எல்லாரும் வசதியா இருக்கிறாங்களா? அதனால இந்த கலியுகத்துல நமக்கு பரிந்துரைக்கப்பட்டிருக்கிற யாகம் வந்துட்டு சங்கீர்த்தன யக்னம். என்ன யக்னம்? சங்கீர்த்தன யக்னம் சொல்லுங்க பார்க்கலாம் என்னன்னு. ஹரே கிருஷ்ணா, யாருன்னா சொல்லலாம். எது சங்கீர்த்தன யக்னம் சொல்லி குறிப்பிடப்படுகிறது? அவர் சைத்தன்ய மகாபிரபு சொல்றாரு, எது சங்கீர்த்தன யக்னம், எந்த யக்னத்தை செய்யணும் சொல்லுங்க. அத சொல்லணும். ஹரே கிருஷ்ணா, சொல்லுங்க. நாம சங்கீர்த்தனம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா சொல்றேன். அதை எதை சொல்றோம்? சொல்லுங்க பிரபு, அதுதான் சொல்லுங்க. சொல்லுங்க, யார் சொன்னீங்க இப்ப பிரபு? யாரோ சொன்னீங்க. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா பிரபு. இதுதான் சங்கீத யக்னமா வந்து பரிந்துரைக்கப்பட்டிருக்கிறது. ஒரு தடவை ஹைதராபாத்ல ஆந்திராவில மழை வரலைங்க, மழையே இல்லை. அந்த இடத்துல வந்து நம்ம பிரபுபாதா தான் அவர் இருந்தபோது போயிட்டு அங்க சங்கீர்த்தன யக்னம் பண்ணாங்க. பண்ணி மழை பொழிந்தது, மழை வந்துச்சுங்க. இது யாகம் தான். இப்ப நாம கூட சொல்லுவாங்க என்ன, நம்ம ஒரு இதுல கூட ஒரு என்ன ஒரு இசைக்கு ஒண்ணு வரும், ஒரு இசை இசைச்சா மழை வரும் அப்படின்லாம் இருக்குது. அது போல இந்த பகவானோட நாமத்தை சொல்லி நம்ம மழை வேண்டி பிரார்த்தனை செஞ்சா கண்டிப்பா மழை வருது. இப்ப நமக்கு அந்த யாகம் ஈஸி. அப்புறம் வேதங்களை கட்டுறது தவம். வேதங்களை கட்டுறதுனா இப்ப நீங்க படிக்கிறீங்களா, இதெல்லாம் வேதங்களை கட்டுறது தான். அடுத்து புராணம் பாகவதம் படிச்சீங்கன்னா இன்னும் ஃபுல் அண்ட் ஃபுல் வேதங்களை பகவான வேதங்களை அறிந்த என்ன சொல்ற பகவான், என்னை அறிந்தவர்கள் வேதங்களை அறிவார்கள் அப்படிங்கிறாரு. பகவானுடைய குணரூப நாம லீலைகளை விவரிக்கிறதா பாகவதம். அதை படிச்சீங்கன்னாவே வேதங்களை கத்துக்குவீங்க. தவம்னா எது நமக்கு தவம் சொல்லப்பட்டிருக்கிறது சொல்லுங்க, தெரிஞ்சவங்க சொல்லலாம். எது நமக்கு தவம்? விரதம் இருக்கிறது நமக்கு தவம். ஏகாதசி விரதம் இருக்கிறது, வாயார செய்யற தவம். அப்புறம் இந்த மகாமந்திரம் சாண்டிங் பண்றது, அது ஒரு தவம். இந்த 4 ஒழுக்க கட்டுப்பாட்டு விதிகளை நம்ம கடைபிடிக்கிறோமா, இதுவும் தவம் தான். தவம்னு சொன்னா தவத்தோட சேர்த்து தவம் வந்து போய் நம்ம அப்படியே உட்காந்து தவம் பண்றது அப்படின்னு நினைக்காதீங்க. இதெல்லாம் நமக்கு குறிப்பிட்டிருக்க தவம். எளிமைனா உங்களுக்கு தெரியும், வந்தாவா இருக்கக்கூடாது எதுவும். நான் நிறைய படிச்சுட்டேன். நான் பகவத்கீதை முடிச்சேன், பாகவதம் முடிச்சேன், நான் பக்தி சாஸ்திரி முடிச்சேன், நான் பக்தி வைபவம் முடிச்சிட்டேன், பக்தி வேதாந்தா முடிச்சிட்டேன் அப்படின்னு பெருமையா தம்பட்டம் அடிச்சு கூடாது. எளிமையா இருக்கணும். இஸ்கான்ல எளிமையும் பணியும் ரொம்ப முக்கியம். அடுத்து அகிம்சை. அகிம்சைனா என்ன சொல்லுங்க?
அகிம்சைனா என்ன? ஹரே கிருஷ்ணா. சொல்லுங்க பிரபு, சொல்லுங்க மாதாஜி. ஏன்னா இது உங்களுக்கு மனசுல நிக்கணும் அதுக்காக. சண்டை போடாம சமாதானமா போறது. அதுவும் அகிம்சைன்னு சொல்றீங்க. ஓகே. வேற இன்னொன்னு, ஹிம்சைக்கு அடுத்து அகிம்சை. தெரியல மாதாஜி. துன்பங்களை பொறுத்துக்கிறது. துன்பங்களை பொறுத்துக்கிறது. ஒரு உயிர்களை கொல்லாம இருக்கணும் பிரபு, அதுவும் அகிம்சை தானே? ஆமாங்க. அதான் இப்ப நான்வெஜ் சாப்பிடறோம்னா அது அகிம்சை கிடையாது பிரபு. ஒரு உயிரை நம்ம கொல்றோம். ஒரு உயிரை கொன்னு ஒரு என்ன, ஊனை கொன்று இந்த ஊனை வளர்க்க வேண்டுமா? இல்ல, நமக்கு அந்த மாதிரி பல்வரிசையே கிடையாது. முதல்ல இது வெஜிடேரியன் பல்வரிசை. பகவான் அவரை போலவே நம்மளை படிச்சுக்கிறாரு. பகவானுக்குரிய பல்வரிசை தான் நமக்கு இருக்குது. இந்த நாய், சிங்கம், புலி அதுக்கெல்லாம் என்ன, அந்த பிளஷ கடிச்சு திங்கிற மாதிரி ஒரு பல் வரிசை இருக்கும். சிங்க பல்லாம் இப்படி கோரப்பல்லாம் இருக்கும், 2 பக்கமே இப்படி கோரையா இருக்கும், அதை கடிச்சு இருக்கிற மாதிரி. ஆனா மக்களுக்கு அது தெரியறது இல்ல. என்ன செய்யுது? அஞ்ஞானம். நம்ம கூட அப்படித்தான் இருந்தோம். யாரும் அப்படி இல்ல, தெரிஞ்சுக்கிட்ட பின்னாடியே அதை விட்டுட்டு வந்துடணும். அகிம்சைங்கிறது அது அகிம்சை. இன்னும் முக்கியமா இன்னொரு அகிம்சைன்னு என்ன சொல்றாங்கன்னா, இதுல பகவத்கீதையில, அடுத்தவங்க மனசை கூட நம்ம நோக்கடிக்க கூடாது. அவங்க மனதால வேதனைப்பட்டா கூட, பிரபு சொன்ன சண்டை போடாது இருக்கணும், அகிம்சை. கரெக்ட், சண்டை போடக்கூடாது. அதே மாதிரி அடிச்சு பிடிச்சு கையா உடம்பால இப்ப கையை வச்சு அடிச்சு அந்த மாதிரி கிடையாது. ஒரு ஆயுதத்தால தாக்குறதும் கிடையாது, அதுவும் அகிம்சை தான். தாக்காத இருக்கிறது. வார்த்தையால கூட, நம்ம மனசால கூட, உடலால, மனசு, காயா, வாக்கு. மனசுலயும் நம்ம ஒருத்தர் நம்ம நினைக்க கூடாது. இவ்வளவு கோபம் வருதா ஒருத்தர், நம்ம என்னதான் பண்ணலாம், ஒண்ணு போட்டா என்ன நினைப்போம். இதுவும் அகிம்சை கிடையாது. இது அகிம்சையோட முக்கியமானது. இதோடைய நீங்க பர்பெக்டா படிச்சீங்கன்னா இதெல்லாம் வரும். இது நினைக்கிறேன் நானு. பக்தி சாத்தியம் இருக்கும். அப்ப நீங்க இதை கேட்கலாம் என்னன்னுட்டு. ஹரே கிருஷ்ணா. டிவோட்டிஸ் யாருக்கும் ஒரு ஐடியா வரல. யாருமே ஏன் ஒரு கேள்வி கேட்க மாட்டேங்கிறீங்க? இப்படி ஒரு கேள்வி கேட்கலாமே நீங்க. எப்படி நீங்க அகிம்சை அகிம்சைங்கிறீங்க, இப்போ மிருகங்களை பலி கொடுக்குறாங்களே, அப்ப யஜ்ஞங்களை கொடுப்பாங்க, யாகம் வளர்த்தா யாகத்துல பலி கொடுப்பாங்க, அதெல்லாம் சரியான்னு கேட்கலாம் இல்ல? யாருக்காச்சும் தோணுதா? தோணுதுன்னா நான் விளக்குறேன் பிரபு. சரி, தெரியும்னா விட்டுறலாம். எவ்வளவுனா சொல்லுங்க மாதாஜி. அது நம்ம யாகம் வளர்த்துனா, அப்ப எப்பயுமே அந்த காலத்துல யாகம் வளர்த்துனா என்ன செய்வாங்க, கடைசிட்டு ஒரு விலங்கை பலி கொடுப்பாங்க. அது என்ன தெரியுங்களா, அந்த பலி கொடுக்கறது ஒரு வயதான ஒரு விலங்கை தான் பலி கொடுப்பாங்க. அப்படி அந்த யாகத்துல பலி கொடுக்கிற விலங்கு உடனடியா ஒரு அடுத்த பிறவிக்கு போயிடுது. உடனடியா அடுத்த ஒரு மனித பிறவி கிடைக்குது. எந்த பிறவியோ அது அதை விட மேன்மையான ஒரு பிறவிக்கு போயிடுது. அதனால அதை பலி கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நல்லதுதான். ஒரு பிறவி கிடைக்கணும்னா ரொம்ப கஷ்டம். நம்ம இறந்துட்டா கூட உடனே இன்னொரு மனித உடல் கிடைக்கவே கிடைக்காது, ரொம்ப காலம் ஆகும். உடனடியா கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். யாகத்தில் பலியிடப்படும் விலங்குகளுக்கு உடனடியாக அடுத்த ஒரு பிறவி முன்னேற்றம். ஹரே கிருஷ்ணா. பண்ணுங்க. அடுத்து அசுரகுணம். அசுரகுணத்தை பத்தி பார்க்கலாம். இந்த நம்ம படிக்க சொல்லிக்கலாம். அடுத்து ஹரே கிருஷ்ணா படிக்க சொல்றேன். அசுரகுணம் என்ன? தம்போ தர்போ அபிமானச. அடுத்தது அசுர சுபாவங்களின் விளைவுகள் மற்றும் முன்னேற்றம் அல்லது கீழ்ச்செல்வது ஆகிய தேர்வுகள். அசுர சுபாவத்தால என்ன ஆகுது, நம்ம தேவ சுபாவத்தால என்ன ஆகுதுன்னு பார்க்கலாம். இதெல்லாம் விரிவா பின்னாடி பார்க்கலாம். ஒருத்தர் என்ன செய்யுங்க, ஒரு ஸ்லோகம் படிச்சு ஒரு படிக்கிறீங்க. ஒண்ணு படிச்சுட்டாங்க மாதாஜி, இத விளக்கிட்டேன். இப்ப 2வது யார் படிக்கிறீங்க? படிங்க டிவோட்டிஸ். ஹரே கிருஷ்ணா. படிங்க பிரபு. சொல்லுங்க, படிங்க பிரபு. தம்போ அபிமானஸ் மானசக்ரோத பாருஷ்யம் ஏவச அஞ்ஞானம் சாபிஜாதஸ்ய பார்த்த சம்பதம் ஆஷூரிம். ஹரே கிருஷ்ணா. மொழிபெயர் படிங்க பிரபு. பிருதாவின் மைந்தனே, தற்பெருமை, அகந்தை, வீண், அபிமானம், கோபம், கொடூரம், அறியாமை ஆகியவை
அசுர இயல்புடையவர்களின் குணங்களாகும். ஹரே கிருஷ்ணா பிரபு, தேங்க்யூ. சொல்றாங்க பாருங்க, தம்போ தர்போ அபிமான குரோதா. தம்பம் நம்ம சொல்லல, நம்ம பாருங்க, நம்ம பேசுற வார்த்தையில வந்து தம்பட்ட அடிச்சுக்கிறாங்கன்னு நம்ம ஊர் பக்கம்லாம் ரொம்பதான் தம்பாட்டு அடிச்சுட்டு போறாங்க. ஏன்னா இந்த பட்டுப்புடவை வாங்கினேன்பாங்க, ஏன் நகை வாங்கினேன், நான் அதை பண்ணேன் இதை பண்ணேன்னு பெருமைப்படுத்துவாங்க. என் பசங்க அந்த காலேஜ் படிக்க வச்சேன், அமெரிக்காவில் இருக்கிறான் அப்படிலாம் சொல்றாங்களா, அதெல்லாம் தம்போ, அந்த தற்பெருமை. தம்பட்ட அடிச்சுக்கிறாங்கன்ற பாருங்க, அதான் தற்பெருமை. தர்போன்னு அகந்த அந்த மாதிரி இருக்கிறாங்க. இப்படின்னா ஒரு அபிமானம் வாங்கி வைக்கிறது, கோபம் கொடு, இது எல்லாமே வந்து அறியாமை. இது எல்லாமே வந்து அசுர இயல்புடையவருடைய குணங்கள். இது எல்லாமே அசுர, இந்த மாதிரிதான் இருப்பாங்க அவங்க. ஆனா இந்த மாதிரி இல்லாத யாரு இருக்கிறாங்க சொல்லுங்க? இந்த கலியுகத்துல எல்லாருமே அசுரர் தான். யாருமே வந்து இருக்கிறது ரொம்ப கஷ்டம். கிருஷ்ணன் ஹரே கிருஷ்ணா. இதை படிங்க பிரபு. அடுத்து தானா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. படிங்க இது. பதம் 16:5. யார் படிக்கிறீங்க? படிங்க பிரபு, நீங்களே படிங்க. படிக்காதவங்க படிங்க. யாருன்னா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தைவி சம்பத் விமோசாய நிபந்தாய சூரிமதா மாஷூஷ சம்பதம் தெய்வீம் அபிஜாதோ அபிபாண்டவ. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தெய்வீக குணங்கள் முக்தி தரக்கூடியவை, அசுர குணங்களோ பந்தப்படுத்துபவை. பாண்டுவின் மைந்தனே, கவலைப்படாதே, நீ தெய்வீக குணங்களுடன் பிறந்திருக்கிறாய். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு, ரொம்ப சந்தோஷம் பிரபு. சொல்றாரு, இந்த தெய்வீக குணங்களால என்னன்னா, தெய்வீக குணங்கள் நமக்கு முக்தி கொடுக்கும். அசுர குணங்கள் வந்து பந்தப்படுத்துறது, திரும்ப திரும்ப பந்தப்படுத்துறதுனால என்ன அர்த்தம்னா, நம்ம இறந்தா திரும்ப வந்து பிறப்போம், அந்த கர்மாவை அனுபவிக்கணும். இதே மாதிரி இந்த பர்த் அண்ட் டெத் சைக்கிள்லயே மாட்டிட்டு இருப்போம். பாபாங்கிட்ட போறது ரொம்ப கஷ்டம். நீ கவலைப்படாத அர்ஜுனா, நீ வந்துட்டு தெய்வீக குணத்தோட இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு பகவான் சொல்றாரு. அடுத்து யார் படிக்கிறீங்க? படிங்க. बहूद सर्गो लोके अस्मिन् दैव आसुर एव च दैवो विस्तरश प्रोक्त आसुरं பார்த்தமே ஸ்ருணு. பிருந்தாவின் மைந்தனே, இவ்வுலகிலுள்ள படைக்கப்பட்ட உயிர்வாளிகளில் தெய்வீகரமானவர்கள் அசுரர்கள் என இரு வகையினர் உள்ளனர். தெய்வீக குணங்களை பற்றி ஏற்கனவே மிக விவரமாக உனக்கு விளக்கியுள்ளேன். இனி அசுரர்களின் குணங்களை என்னிடமிருந்து கேட்பாயாக. இப்ப நான் உனக்கு வந்து தெய்வீக குணத்தை சொல்லிட்டேன், அசுர குணங்களை வந்து விளக்கி சொல்றேன் கேளுன்னு சொல்லிட்டு பகவான் சொல்றாரு. அசுர குணங்கள் என்னென்னு பார்த்தோம். இந்த தற்பெருமை, அதெல்லாம் சொன்னாரு. முதல்ல 2-3 ஸ்லோகத்திலேயே 1-2-3 ஸ்லோகத்துல சொல்லிட்டாரு. அதாவது என்னன்னுட்டு, தெய்வ இயல்புடைய குணங்கள், அசுர இயல்புடைய குணங்களையும் நான் சொல்லிட்டேன். எனக்கு என்ன வந்துட்டு அசுர குணத்தை பத்தி நான் உனக்கு சொல்றேங்கிறாரு. இன்னும் விளக்கமா நான் சொல்றேன் அசுர குணத்தை அப்படின்னு பகவான் சொல்றாரு. அசுர குணத்தை நம்ம பார்க்கலாம். அசுரத்தன்மையுடையவர்கள் என்ன பண்ணுவாங்க, என்ன செய்யக்கூடாது, என்ன ஒரு 5 ஸ்லோகம் நான் சொல்லிடுறேன் பிரபு. ஏன்னா ஒரு 10 o'clock கரெக்டா முடிச்சிடணும். இப்போ அவங்களுக்கு எல்லாம் இது இருக்கும். அதனால ஒரு 5 ஸ்லோகம் சொல்லிடுறேன், கடைசியில நீங்க சொல்லுவீங்க. 24 ஸ்லோகம் இருக்குது இதுல. இந்த அசுரத்தன்மையுடையவர்கள் வந்து என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுன்னே தெரியாது. அங்கிருந்து தூய்மையா இருக்க மாட்டாங்க, ஒரு முறையான நடத்தி இருக்காது, பொய் பேசுவாங்க, வாய்மை இருக்காது. இதெல்லாம் வந்து இந்த அசுரத்தன்மையுடையவர்களுடைய குணங்கள். அவங்க வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த உலகமே பொய், இதுக்கு அசுவாதனம் கிடையாது, பகவான் யாரும் இல்லை, நம்மளை கண்ட்ரோல் பண்றவங்க யாரும் இல்லைன்னு சொல்லுவாங்க. இது வந்து காம இச்சையால் தான் உண்டாக்கப்பட்டது, இது காமத்தை தவிர வேற என்னமே இல்லை, இது காரணம் வந்து காமம் தான் அப்படின்னு சொல்லிட்டு அசுரர்கள் சொல்றாங்க. அவங்க வந்து இந்த முடிவுல பின்பற்றி, எந்த முடிவு இந்த மாதிரி கடவுள் இல்லை, இதெல்லாம் காமத்தால வர்றது, அந்த மாதிரி முடிவை பின்பற்றி அறிவில்லாதவர்களும் தம்மை இழந்தவர்களுமான அசுரர்கள் என்ன பண்றாங்கன்னா,
உலகத்தை அழிப்பதற்கான பலனற்ற கொடூரமான செயல்களில் ஈடுபடுகின்றனர். இதுக்கு எதனா உதாரணம் தெரியுமா? இங்க யாராச்சும் ஒரு நினைப்பு வருதா சொல்லுங்க. ஏதாவது நினைப்பு வந்தா சொல்லலாம். இந்த உலகத்தை அழிக்கக்கூடிய செயல் என்ன? உலகத்தையே அழிக்கக்கூடிய செயல்கள். ஹரே கிருஷ்ணா. அந்த போதை தான் மாதாஜி. வெரி குட். சொல்லலாம், அதையும் சொல்லலாம். கரெக்டா சொன்னீங்க. ஒரு காரணம் போதை. நல்லதான், நிறைய காரணம் இருக்குது. உலகத்தை அழிக்கக்கூடிய செயல்கள்னா போதை. அது அதுக்கு என்ன சொன்னா மதுபானம் தயாரிக்கிறது. அவன் பணம் சம்பாதிக்கிறதுக்காக மதுபானம் தயாரிச்சு குடிச்சு பாருங்க, நாடே பாவம். ஒரு குடும்பத்திலயும் இன்னைக்கு ஒரு 100 பெண்களை கூப்பிட்டு வச்சு உங்களுக்கு என்ன குறைன்னு கேட்டீங்கன்னா, அதுவும் பாவம் மிடில் கிளாஸோட இன்னும் கீழே இருக்கவங்க கூலிக்காரங்க பாவம் ரொம்ப கஷ்டப்படுறவங்க, ரொம்ப வேதனையா இருக்குது. என்ன சொல்றாங்க? குடிதான் பிரச்சனைங்கிறாங்க. அதுவும் தமிழ் பெண்ணு. நம்ம இங்கிலீஷ்காரன் கிடையாது. நீ போ, உன் குழந்தை என் குழந்தை நம்ம குழந்தை விளையாடுன்னு சொல்றது இல்ல. இன்னுமே பண்பாடு கொஞ்சம் காப்பாத்திட்டு வராங்க. கணவன் விட்டு போவாத எத்தனை விட்டுட்டு மேக்சிமம் போயிடுறாங்க. பாதி பெண்கள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஒரு கணவன் இல்லாத எப்படி வாழ்றது, பிள்ளைகளுக்கு அப்பா வேணுமேன்னு. இன்னும் சொல்ல போனா இன்னும் நிறைய இருக்குங்க பிரபு, நிறைய இருக்குது. இன்னொன்னு சொல்ல போனா எல்லாம் என்ன செய்யறாங்க தெரியுங்களா? அணுகுண்டு தயாரிக்கிறாங்க. தேவையா அணுகுண்டு? அணு ஆயுதங்கள் தேவையா? தேவை கிடையாது. இப்ப அவன் தயாரிச்சு என்ன பண்றாங்க? இப்ப கொரோனா வைரஸ் தயாரிச்சுதான் விட்டாங்க, வேணாங்கன்ற வேணும்னு அவங்கதான் தயாரிச்சு விட்டாங்க அப்படின்றாங்க இலுமினாட்டிகள். என்னவோ சொல்றாங்க. ஆனா இதெல்லாம் இதனுடைய இது அசுரர்களுடைய குணங்கள். அசுரர்களாலதான் இது பண்றாங்க. இல்லாட்டி தெய்வ குணங்கள் தான் செய்ய மாட்டாங்க. அசுரத்தன்மையுடைய திருப்தி அடையாத காமத்திறன் தஞ்சமடைந்து கர்வம் மற்றும் பொய் கௌரவத்தின் கவர்ச்சியில் மூழ்கி மயக்கப்பட்டிருக்கிறாங்க. எப்போதுமே தூய்மை இல்லாத விரதங்களில் ஈடுபடும் அவர்கள் நிரந்தரமற்ற பொருள்களால் கவரப்படுகிறாங்க. நிரந்தரமற்ற பொருள்களால் தான். நிரந்தரமானது எது? ஆன்மீக உலகம், வீடு. இந்த விடுதியாலதான் கவரப்பட்டிருக்காங்க. விடுதியாலதான். இன்னைக்கு நான் பண்றது சரி, நான் இருக்கிறனால எனக்கு சந்தோஷம். இன்னைக்கு என்னுடைய புலன்கள் இன்பத்தில் இருக்குது, இந்த புலன் இன்பமே எனக்கு போதும் அப்படின்னு சொல்லிட்டு அறியாமையில் இருக்கிறார்கள். அறியாமையில் இருக்கிறாங்க. அதுவும் ஒரு பண்பு தான். இது அசுரர்களுக்கு முக்கியமானது, அறியாமை. அறியாதனால என்ன செய்யறாங்க? அந்த பாருங்க, இப்போ யாரையாச்சும் ஒரு கெட்ட பழக்கத்துக்கு போயிட்டு அது வெளியேற்றவே முடியாது. மதுவில் இருக்கவங்களா மதுவிலதான் வர முடியாது. ஏன்னா அதுலயே முழுகிட்டாங்க. எத்தனை தடவை அந்த ரீகேப்ல போடுவாங்க, திருந்துறேன்னுவாங்க. ஏதோ ஒரு 3 வாரம் 4 வாரம் 5 வாரம் 1 மாசம் 4 மாசம் 6 மாசம் ஆனா வந்தாலே திரும்ப ஒரு கொஞ்ச நாள் இருப்பாங்க, திரும்ப குடிக்கிறாங்க. திருத்த முடியதில்ல, அதுல முழுகிடுறாங்க. அதே மாதிரி இப்ப புராண கதை எடுத்துட்டா கூட கண்ணகி கோவலன் எடுக்கும்போது மாதவிட்டு அந்த கோவலன் வீட்டுக்கு போகவே கிடையாது. கடைசியிட்ட ஒண்ணும் இல்லாத இடத்த பின்னாடிதான் போனா. அப்படி அந்த மாதிரி காமத்துக்கிட்ட போயிட்டா அதுக்கு முடிவே இல்லை. அந்த பேராசைக்கு அளவே கிடையாது. பேராசையாலதான் அவங்க அசுரர்கள் ரொம்ப அழிஞ்சு போறாங்க. இது படிங்க பிரபு. யார் படிக்கிறீங்க? மாதாஜி, பிரபு யார் படிங்க? சீக்கிரம் நிறைய வரும்போது நீங்க படிங்க. சின்ன கொஞ்சம் நான் படிச்சிடறேன். படிங்க பிரபு. அசுரத்தன்மையுடையவன் எண்ணுகின்றான். அசுரத்தன்மையுடையவன் எண்ணுகின்றான், இன்று என்னிடம் இவ்வளவு சொத்து உள்ளது, எனது திட்டங்களின்படி நான் நிறைய லாபம் அடைய போகிறேன். தற்போது இவ்வளவு என்னுடையதாக இருக்கின்றது. எதிர்காலத்தில் இது மேன்மேலும் பெருகும். அது அவன் என்னுடைய எதிரி. அவனை நான் கொன்று விட்டேன். என்னுடைய மற்ற எதிரிகளுக்கும் கொல்லப்படுவார். நானே எல்லாவற்றின் இறைவன், நானே அனுபவிப்பாளன், நானே பக்குவமானவன், பலமுடையவன், மகிழ்ச்சியானவனும் நானே ஆவேன். செல்வாக்கு மிக்க உறவினர்களால் சூழப்பட்ட மிகப்பெரிய செல்வந்தன் நானே. என்னை போன்று சக்தியுடையவனும் மகிழ்பவனும் வேறு யாரும் இல்லை. நான் யாகங்கள் செய்வேன், தானங்கள் கொடுப்பேன், இவ்வாறு இன்பமாக இருப்பேன். இவ்விதமாக அத்தகு மக்கள் அறியாமையினால் மயக்கப்பட்டுள்ளனர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. அசுரத்தன்மை என்ன சொல்றாங்க? எல்லாமே பாருங்க, சொத்து பத்து இருந்தாவே எல்லாத்தையும் ஜெயிச்சிடலாம்னு நினைக்கிறாங்க. சொத்து பத்துனால ஒண்ணும் செய்ய முடியாது. சொத்து பத்து அந்த புலன் இன்பத்துக்கு தான் அவங்க கடைசி வரைக்கும் கூட வர்றது எதுவுமே கிடையாது. சொந்தங்களே வராதப்போ சொத்து பத்து கூட வரப்போகுதா? இதுக்கு அருமையான ஒரு கதை இருக்குது. அது இன்னும் அடுத்த ஒரு கிளாஸ் உங்களுக்கு நான் சொல்றேன். ஏன்னா 24 ஸ்லோகம் இருக்குது. கதை சொல்லியே டைம், அதாவது அருமையான கதை. என்ன சொல்லாதே இருக்க முடியல.
ஒரு நாளைக்கு நான் சொல்லுங்க, சொன்ன ஒரு 5 நிமிஷம் ஆயிடும். ஒரு 5 நிமிஷம் மேல ஆகும். நம்ம கூட சொத்து வரும்னு நினைக்கிறாங்க. எத்தனை நாளைக்கு சொத்து வரும்? சொத்து வர்றதெல்லாம் பகவான் தான் நித்தியம். அவரு தான் வருவாரு. அவனால ஒரு நிமிஷம் வாங்க முடியுமா? ஒரு நிமிஷம் விலைக்கு வாங்க முடியுமா? சொல்றாங்க டாக்டர்கிட்ட போய் 24 அந்த பேஷண்ட்டுக்கு 24 மணி நேரம் தான் டைம்ன்றாங்க. அவன் எங்கிட்ட இருக்கிற சொத்தெல்லாம் கூட எழுதி வைக்கிறவங்களுக்கு எனக்கு ஒரே ஒரு நாள் உயிரோட இருக்க வைங்க டாக்டர் அப்படின்னு சொல்ல முடியுமா? சொன்னாலும் அந்த ஒரு நாள டாக்டரால் உயிரோட இருக்க வைக்க முடியுமா? முடியாது. ஆனா அவன் நினைக்கிறான் நான் நிறைய இன்னும் இதெல்லாம் என்ன காசு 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 பணம் பணம் இதுதான், வேற திங்கும் கிடையாது. பணம் நிறைய வரும்போது வரதுக்கூடிய அந்த கொஞ்சம் கும்பிடுவாங்க சாமி. எப்படி கும்பிடுவாங்க? சாமி இந்த காசு எனக்கு என்னைக்கு இருக்கணும், சாமி இந்த காசு எனக்கு என்னைக்கு நிறைய இருக்கணும், இததான் கும்பிடுவானுடைய. சரி இவ்வளவு சம்பாதிச்சிட்டமே. பரிச்சித்து மகாராஜா கடைசியில என்ன பண்ணாரு? இறக்கறதுக்கு 1 வாரம் தான் இருக்குதுன்னு சொன்னாங்க. சொன்னது அவர் என்ன சொன்னாரு? 1 வாரம் இருக்குதா, இப்ப என்ன பண்ணலாம்? சரி சரி நம்ம பசங்களா இருக்காங்க, கூப்பிட்டு நீ இதை பண்ணு, இவங்க இப்படி பண்ண, இந்த தேசத்தை சேர்க்கலாம், இந்த கஜானா இப்படி ரப்பு, இதை இப்படி பண்ணு அப்படி பண்ண. அதெல்லாம் அவர் எதுவுமே செய்யல. இதை பண்ணுங்கன்னு ஒரே செகண்ட் தான். 1 வாரம் தான் இருக்குது. இப்ப நம்ம செய்யக்கூடியது என்ன, செய்யக்கூடாது என்ன, அததான் யோசனை பண்ண. 1 வாரம் தான். 1 வாரம் உயிரோடு இருப்போம், 7 நாள் தான் உயிரோடு இருப்போம், நம்ம என்ன பண்றது? உடனே அவர் போனாரு. அதாவது முனிவர்களை எல்லாம் கூப்பிட்டாரு, ரிஷிகளை எல்லாம் கூப்பிட்டாரு, எல்லாரையும் போனாரு. எல்லாரையும் கேள்வி கேட்டாரு. என்னன்னு? நான் 1 வாரம் தான் உயிரோட இருக்க போறேன், நான் செய்யக்கூடியது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பரிச்சித்து மகாராஜா கேட்டாரு. அப்பதான் சுகதேவ கோஸ்வாமி அறியறது என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ரீமத் பாகவதத்தை எடுத்து உரைக்கிறார் பரிச்சித்து மகாராஜாவுக்கு. அப்பதான் நமக்கு அதனாலதான் நமக்கு பாகவதமே கிடைச்சது. ஆனா இப்போ நாம எப்ப சாவுன்னே தெரியாது. நம்ம என்ன பரிச்சித்து மகாராஜா மாதிரி புண்ணிய ஆத்மாவா? அப்புறம் ஹார்ட் அட்டாக் வருமா, இல்ல வண்டியில போகும்போது ஆக்சிடென்ட் ஆகுமா, இல்ல நம்ம ஒழுங்கா போனா கூட வர்றவன் வந்து நம்ம மேல ஏத்திட்டு போயிடுறான், பாத்ரூம்ல வலிக்கு விழுந்து போயிடுறோம். விடிய பதம் பதம் எத்தி பதம் சொல்லிட்டு பாகவத்துல இருக்குது. ஒரு அடி இந்த கலியுகத்துல எடுத்து வைக்கிற பதம் பதம் எத்தி பதம் பயம். ஒரு அடியுமே பயம் நிறைந்ததா இருக்குது. இந்த மாதிரி இருக்கிறதையும் நான் சொத்து இதெல்லாம் என்னது, நான் தான் அனுபவிப்பேன். ஒரு பதவி பிடிக்க ஒருத்தன் கொள்றான், சொத்துக்கு பங்காளி சண்டை, நிலத்துக்கு சண்டை போட்டு அவனை கொள்றான், கொண்டுட்டு அவன் நிலை எனக்கு வந்துடும், இந்த பதவியில இவன் இருக்கிறான், இவனை கொண்டா அடுத்து நான் தான் இந்த பதவிக்கு வருவேன், இந்த மாதிரி எல்லாம் இருக்கிறாங்க. இதெல்லாம் என்னன்னு நீங்கன்னா இந்த அறியாமையினால் மயக்கப்பட்டு அசுர குணத்தில் இருக்கிறாங்க. ஹரே கிருஷ்ணா. படிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. மாதாஜி படிங்க. பதினாறு 17. ஆத்ம சம்பாவிதா சதப்தா தனமான மாதான் விதாக யஜந்தே நாம யக்னேஷ்டே தம்பேனா விதி பூர்வகம். செல்வத்தாலும் பொய் கௌரவத்தாலும் மயக்கப்பட்டு தன்னுள் திருப்தியுற்று எப்போதும் திவிலுடன் விளங்கும் இவர்கள் சில சமயங்களில் எந்த சட்டத்திட்டத்தையும் பின்பற்றாமல் பெயரளவில் கர்வத்துடன் யாகங்களை செய்கின்றனர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பின்னாடி வர்ற இதுல நம்ம பார்க்கலாம். அதாவது எப்படி செய்யறாங்க நீங்க வந்து செய்யறதுன்னுட்டு. யாகம், இந்த தானா தவான்லாம் எப்படி செய்யறாங்கன்னு நம்ம பாத்துக்கலாம். இந்த செல்வம், இந்த கௌரவம், இதனால வந்துட்டு அவனுனால அவனுக்குதான் திருப்தி. அதனால அவனுக்கு ரொம்ப திமிரு. அவனுக்கு தான் எந்த சட்டத்திட்டையும் ஃபாலோ பண்ணது. என்ன சட்டத்திட்டம்? ஒரே ஒரு சட்டத்திட்டம். என்ன சட்டத்திட்டம்? எளிமையா சொன்னான், 1 நாளைக்கு இந்த ஏகாதசி விரதம் இருப்பா அப்படின்னு சொன்னா இருக்க மாட்டாங்க. அவங்களுக்கு தெரியறது இல்ல. சும்மா அவங்க பேருக்காக ஒரு யாகத்தை பண்ணி ஏதோ என்ன யாகம் பண்றாங்க. அதை கூட அவங்க எல்லாம் இப்ப என்ன பண்றாங்கன்னா ஜன்ம மிருத்தி யோகம் பண்றாங்க. ஹோமம் என்ன ஏற்காம இருக்கிறதுனா சாவு வரக்கூடாது, மரணம் வரக்கூடாதான். என்ன யாகம் பண்ணாலும் பகவான் எழுதி வச்சுக்கிறார், நீங்க இத்தனை மூச்சு விடணும்னு, இத்தனை நாட்டுக்கணும்னு எழுதி வைக்கல, உங்களுக்கு இத்தனை தடவை மூச்சு விடணும். அதனாலதான் அந்த காலத்துல இது காட்டுல போய் தவம் பண்றாங்க பாருங்க, பண்ணும்போது மூச்சு விட மாட்டாங்களே, மூச்சு இழுத்து வச்சுதான் பண்ணுவாங்க. ரொம்ப வேகமா மூச்சு விட மாட்டாங்க. மூச்சு விடுறதுதான் கவுண்டிங் நம்மளுடைய ஆயுளுக்கு. இவன் வந்து யாகம் பண்ணா நம்ம உயிரோட இருந்தலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறான். அது வந்து அவனுடைய அறியாமை, கர்வம்,
ஹரே கிருஷ்ணா. அடுத்து படிங்க. அந்த மாதிரி படிங்க படிங்க. படிங்க பிரபு. அகங்காரம், பலம், தர்பம், காமம், குரோதம், சமஸ்கிருதா, சமஸ்கிருதம், மாமாத்ம, பரதேஹசு, பிராத்விந்தோ, அப்சூயகः. அகங்காரம், பலம், தற்பெருமை, காமம் மற்றும் கோபத்தில் மயங்கியுள்ள அசுரர்கள் தங்களது சொந்த உடல்களிலும் பிறருடைய உடல்களிலும் வீட்டுள்ள பரம புருஷ பகவானிடம் பொறாமை கொண்டு உண்மை மதத்தினை விதிக்கின்றனர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அகங்காரம், நான் தான் எல்லாத்துக்கும். அகங்காரம் விமூடாத்மா கர்த்தாகம் இது மன்னியதுன்றாங்க 3.27. விமூடாத்மா முட்டாள்கள் அந்த அகங்காரத்தில் மயக்கப்பட்டு எல்லாத்துக்கும் நான் தான் காரணம்னு நினைக்கிறாங்க. பலம், என்ன பலம்? எனக்கு ஆட்பலம் இருக்குது, பணபலம் இருக்குது. பணபலம் இருக்குது, பணத்தை கொடுத்து ஆள் சேர்றாங்க. 100 ரூபா கொடுத்தா போதும். 50 ரூபா இந்த ஒரு மீட்டிங் நடக்குவாங்க. நானே எங்க வீட்டுல ஒரு இது வச்சுக்கேன், வாங்க 50 ரூபா கொடுக்கணும் வந்து உட்காடுறாங்க. வாங்க 100 ரூபா கொடுக்கணும் வந்து உட்காந்துடுறாங்க. பணபலம், அந்த பணத்தால் நான் எதையுமே சாதிப்பேன். ஆள் பணம் சேர்த்தோம்னா பணபலம் இருக்கணும், இல்லை சொந்தம் தான் ஒரு சிலர் தான் வருவாங்க. தற்பெருமை என்கிட்ட இருக்குது, நான் பண்ண இத்தனை பேர் வராங்க, இவ்வளவு இது பண்ணாங்க. காமம்னா ஆசை, கோபம். இதுல இருக்க அசுரகம் என்னன்றாங்க. இதனால என்ன ஆகுது? அவங்க எங்க வீட்டுக்கு சொல்லுங்க, பகவான் தங்களுடைய உடலிலும் பிறருடைய உடல்களிலும் இருக்கிற பரமபுருஷ பகவானிடம் பொறாமை கொண்டு எங்க வீட்டிருக்கிறார்? யாருக்கு தெரியும் சொல்லுங்க? பகவான் உடல்ல எங்க வீட்டிருக்கிறார்? வெரி குட். இதயத்துல என்னவா இருக்கிறாரு? இதுதான் எதிர்பார்த்தேன். பரமாத்மாவா இருக்கிறாங்க. உங்களுடைய உடல்லையும் பரமாத்மாவா இருக்கிறாரு, என்னுடைய உடல்லையும் இருக்கிறாங்க. அது அறியறது இல்லை, எங்கிட்ட இருக்கிறாங்க உங்கள்ட்ட இருக்கிறாங்கன்னு நினைக்கிறது இல்லை. அதை நினைக்காமையே உண்மை மதம். உண்மை மதம்னா என்ன சொல்லுங்க? என்ன தெரியுங்களா? இது உங்களுக்கு தெரியாது. உண்மை மதம்னா எது? உண்மை மதத்தை நிந்திக்கின்றனர். மதம்னா தர்மம். தர்மம்னா என்ன? தர்மம் து சாக்ஷாத் பகவத் பிரணீதம். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் தான் உண்மையான மதம். இது பாகவத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. தர்மம் து சாக்ஷாத் பகவத் பிரணீதம். பகவானே அவங்க நிந்திக்கிறாங்க. அதே மாதிரி தானகம் பொறாமையுடன் கருணையின்றி இருக்கும் இத்தகைய கடல்நிலை மனிதர்களை ஜடவாழ்வு என்னும் கடலில் பல்வேறு அசுர இனங்களுக்குள் நான் நிரந்தரமாக தருகிறேன். பகவான் என்ன செய்யறாரு? இந்த மாதிரி பொறாமையா கருணை இல்லாத இருக்கிறவங்களை இந்த மாதிரி இருக்கிற கடல்நிலை மனிதர்கள் இவர்களை ஜடவாழ்வுங்கிற கடல்ல அசுர இனங்களுக்குள் பகவான் 12ஆ தள்ளிடுறாரு அவங்கள. டைம் என்ன சொல்றாரு? சொல்லுங்கம்மா, சொல்லுங்கம்மா. குந்தியின் மகனே, அசுரத்தனமான வாழ்வினங்களில் மீண்டும் மீண்டும் பிறவி எடுக்கும் இத்தகையவர்கள் என்றுமே என்னை அடைய முடியாது. படிப்படியாக அவர்கள் மிகவும் வெறுக்கத்தக்க வாழ்வினங்களில் மூழ்கின்றனர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. என்ன சொல்றாரு பகவான்? இவங்க கருணை இல்லாதவங்க. இவங்க என்ன செய்யறாரு பகவான்? திரும்ப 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 வெறுக்கத்தக்க ஒரு உயிரினங்கள்ல வாழ்வினங்கள், வெறுக்கத்தக்க வாழ்வினங்கள் சொல்லும்போது ஒரு இதை ஏதாவது சொல்லுங்க பார்க்கலாம். இப்போ நம்ம எத்தனையோ மிருகங்களை பாக்குறோம். ஆனா ஒரு சில மிருகங்களை பார்த்தா ஒதுங்கி போயிடுவோம். ஒரு பாம்பு, அன்னப்பட்சி பார்த்தா ஒரு ஆசை வரும். பண்ணி கண்டா ஒதுங்கி போயிடுவாங்க, சேர் அடிச்சுட்டு வரும் அப்படின்னுட்டு. நாய், பூனை, பண்டி அந்த மாதிரி இது ஏன் சொல்றேன்னா, மனித பிறவியை விட அது கீழான ஒரு உயிரினம். அந்த கீழான உயிரினத்துல ஸ்டெப் பை ஸ்டெப்பா பகவான் போறாரு. அதுக்கு மேல இன்னும் கீழே இருண்ட லோகத்துக்கு போயிடுவாங்க. இன்னும் அதுல சமூக குணத்துல இருக்கிறவங்க நம்ம அடுத்து வரக்கூடிய ஒரு அத்தியாயத்துல அதை நம்ம பார்க்கலாம். அந்த மாதிரி இருக்கவங்க எப்படி போவாங்க இன்னும் சொல்லிட்டு. இதுக்கு உதாரணங்கள் இருக்குது. எந்த மாதிரி உதாரணம்? ராவணன், கம்சன், இரண்யகசிபு இவங்களை கொல்றதுக்கு கடைசியில பகவானே அவதாரம் எடுத்துட்டாரு. பகவானே அவதாரம் எடுத்து பகவான் அவரை கொன்னாரு. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, இந்த அசுரர்களுக்கும் பகவான் கருணை காட்டுகிறார். அவரு கருணாமயி.
அவங்க என்ன மாதிரி பக்தி பண்ணாங்கன்னா நிந்தனா பக்தி. எப்பவுமே அவங்க கம்சன் என்ன பண்ணுவான், இங்க கொள்ளுவாரா கிருஷ்ணரு, இப்ப கொள்ளுவாரா, இதுல வந்து எந்த இடத்துல வர்றாரு, எப்படி வந்து கொள்வாருன்னே தெரியாத. எப்ப பார்த்தாலும் கம்சன் 24 மணி நேரமே பகவானை நினைச்சிட்டு இருந்தாரு. இது வந்து பக்தி, இது சரியான பக்தி கிடையாது, தவறான பக்தி, இதை நாம் எடுத்துக்கொள்ளக் கூடாது. இது வந்து நிந்தனா பக்தி. அவருக்கும் வந்து பகவான் என்ன செய்தாரு, கருணை காட்டினாரு. அவருடைய கருணையை இது குறிப்பிடுது. அடுத்து 19 போயிடுச்சு. 21 மாதாஜி. அடுத்தது வரமா 21. 19 வருது. பிரபு படிங்க. 19 வருதுமா. இது அடுத்து 20 முடிஞ்சுங்க. 20 முடிஞ்சிச்சாமா? 21 21 அடிச்சா 19 ஸ்லோகம் தான் போட்டிருக்கேன். இல்ல இதான் இது படிச்சிட்டீங்களா? படிச்சாச்சுங்க. கீழே வாங்க மாதாஜி. 23வது 23வது ஸ்லைடு இதுதாம்மா. இதுதான் அந்த ஸ்லைடு. 23வது ஸ்லைட்ல இந்த ஸ்லோகம் தான் கொடுத்துருக்காங்க. அடுத்த ஸ்லோகம் நம்ம லைனா படிக்கல, அவங்க கொடுத்துருக்க ஸ்லோகத்தை நம்ம படிக்கிட்டு வரோம். லைனா கொடுக்கல. ஓகேவா? இத படிங்க. சண்முகசுந்தரம் பிரபு படிங்க. படிக்கணுமாஜி. ஹரே கிருஷ்ணா. த்ரிவிதம் நரகஸ் ஏதம் வாரம் நாசனம் ஆத்மன காம குரோதஸ் ததா லோபஸ் தஸ்மாத் ஏதத் த்ரயம் தியஜத். ஹரே கிருஷ்ணா. இது படிங்க பிரபு. மொழிபெயர்ப்பு. காமம், கோபம், பேராசை ஆகியவை நரகத்திற்கு கொண்டு செல்லும் 3 கதவுகளாகும். இவை ஆத்மாவை அழிவு பாதையில் நடத்துவதால் ஒவ்வொரு அறிவுள்ள மனிதனும் இவற்றை துறக்க வேண்டும். ஹரே கிருஷ்ணா. ஒருத்தரும் வந்துட்டு இது வந்துட்டு ஒரு காமம் அப்படின்றோம். காமம் வந்து நரகத்துக்கு கொண்டு போகுது. ஆனா அதே பகவான்கிட்டையும் கொண்டு போகும். தெரியுமா உங்களுக்கு? இதுக்கு ஒரு உதாரணம் சொல்ல முடியுமா? காமம், அந்த காமத்தை பகவானிடம் வச்சா அது வந்து பகவான்கிட்ட நம்ம கொண்டு போவோம். ஆனா இந்த மெட்டீரியல் காமம் வந்துட்டு அழிவு பாதைக்கு போவோம். நாம இத நரகத்துக்கு கொண்டு போயிடும். இதை திறந்துடணும். பட் காமத்தால் யார் பகவான் கிட்ட போனாங்க, இதையும் நீங்க தெரிஞ்சுக்கணும். ஒண்ணு சொல்லும் போதே ஆப்போசிட்டா கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நல்லா இருக்கும். சரி, இதனால கத்தி இருக்குது. கத்தி, அந்த கத்தியை வச்சு வெஜிடபிள் நறுக்கி நம்ம குழம்பு செய்யலாம், தேங்காயை உடைச்சு சாமிக்கு வைக்கலாம், அதே மாதிரி ஒரு ஆளை கொலையும் செய்யலாம். அது போல இந்த காமத்தை பௌதிகமா யூஸ் பண்ணும்போது இப்படி, இந்த காமத்தை ஆன்மீகமா யூஸ் பண்ணி யார் பகவான் கிட்ட போனாங்க சொல்லுங்க பார்க்கலாம். நினைப்பிருக்கா? அழகா சொல்லலாமே. கிருஷ்ணன் பேர் சொன்னாமே யார சேர்த்து சொல்றோம்? உங்களுக்கு ஈஸியா சொல்றேன். இது ஒண்ணு கிருஷ்ணான்னு சொல்லும் போது வெரி குட். நான் எதுக்குமே இப்ப குழு சொல்றேன் அப்படி நீங்க கொஞ்சம் யோசனை பண்ணீங்கன்னா வந்துடும். ராதா தனது ஆசையை எங்க வச்சாங்க? அதே மாதிரி கோபர்கள் இவங்க எல்லாம் தன்னுடைய காமத்தை எங்க வச்சாங்க? பகவான் மேல வச்சாங்க. அதனால அவங்க வந்து பகவான் கிட்ட போனாங்க. சரிங்களா? நாமளும் இந்த காமத்தை, இந்த மெட்டீரியல் காமத்தை அப்படியே திருப்பி பகவான் மேல வைக்கணும். கோபம், இந்த கோபத்தால பகவான் கிட்ட போனா அந்த கோபத்தை நம்ம என்னன்னா பகவான் கிட்ட போக முடியாது. அந்த கோபத்தை நம்ம வந்து பகவானுக்காக யூஸ் பண்ணலாம். யாருன்னா சொல்லுங்க, ஒரு கோபத்தை பகவானுக்காக யூஸ் பண்ண ஒரு டிவோட்டி பத்தி தெரியுமா? தெரிஞ்சா சொல்லுங்க, நான் சொல்லிடுறேன். சொல்லுங்க மாதாஜி. ஹனுமான் வெரி குட். இதுதான் பிரபு. வெரி குட். ஹனுமான் என்ன செஞ்சாரு? தன்னுடைய கோபத்தை ராவணன் கிட்ட காமிச்சாரு. எப்படி காமிச்சாரு? வால்ல நெருப்பு கட்டிட்டு போயிட்டு அப்படியே ஒரு இது பண்ணதுதான். பூரா லங்காபுரியே நெருப்பால எரிச்சாரு. தனது கோபத்தை. சொல்லுங்கம்மா, வேற ஏதாவது உதாரணம் இருந்தா சொல்லுங்க, எனக்கு இதுதான் தெரியும். இல்ல, இலங்கையே தீப்பற்றி எரிஞ்சதுங்க மாதாஜி. கொழுந்து விட்டு எரிஞ்சதுங்க ராமாயணத்துல. ஆமாப்பா.
நாமும் என்ன செய்யணும், நம்மளுடைய கோபத்தை பகவானுக்காக காட்டணும். பகவானை யாராச்சும் திட்டுறாங்களா அப்ப அவங்க ஆனா வந்து அப்போ கூட நம்ம என்னன்னா, யாராச்சும் அப்படி நிந்தனை பண்ணாங்களா ஒண்ணு அவங்க வந்து எதிர்த்து பேசணும். இல்ல பேச முடியல அந்த இடத்த விட்டு வந்துடணும். நம்ம எல்லாத்தையும் நம்ம சண்டை போட்டு இருக்க முடியாது. சண்டை போடுங்களே பகவான் நிப்பத்துல அதை நம்ம காதை வாங்கவே கூடாது. அது காதுல நம்ம கேட்கவே கூடாது. வந்துடணும். நம்ம அந்த இடத்த விட்டு உடனே வந்துடணும். பேராசை இதை எல்லாமே வந்து நரகத்துக்கு போற வழிகள் தான். இது வந்து ஆத்மாவை வந்து அழிவு பாதையில் நடத்துவதால் ஒவ்வொரு அறிவுள்ள மனிதனும் இவற்றை துறக்கணும். ஒரு அறிவுள்ள மனிதன் வந்து இவற்றை துறக்க வேண்டும்னா விட்டுறணும், திறந்துடணும். அதை வந்து நம்ம அதான் அதை திறந்துட்டாவே நமது பற்றை பகவான் மேல் வைக்க வேண்டும். இது படிங்க. ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ். பூஜா ஸ்ரீ மாதாஜி படிங்க மாதாஜி. கீதா ஸ்ரீ மாதாஜி. கீதா ஸ்ரீ ஆச்சரத்யாத்மனஸ்ரேயஸ்ததோ யாதி பராம் கதிம். குந்தியின் மகனே, நரகத்தின் இந்த 3 கதவுகளில் இருந்து தப்பிய மனிதன் தன்னுணர்விற்கு அனுகூலமான செயல்களை செய்து படிப்படியாக பரம இலக்கை அடைகின்றான். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணாமா. தேங்க்யூமா பூஜா ஸ்ரீ. கரெக்டா முன்னாடியே வந்துருங்க, ரொம்ப சந்தோஷம். அடுத்தது கீதா ஸ்ரீ மாதாஜி படிங்க. ஆமா, எஸ் படிச்சிருங்க. அப்புறம் நான் படிச்சிருங்கம்மா. ஹரே கிருஷ்ணா. பூஜா ஸ்ரீ மாதாஜி படிச்சிருங்க. கீதா ஸ்ரீ மாதாஜி படிங்க. இது எனக்கு வடமொழி வராது, இருந்தாலும் ட்ரை பண்றேன். வர்த்ததே காமகாரத நஷ்டஸ்திநேதின ஷகநபர். எனக்கு வராது. சாஸ்திர விதிகளை புறக்கணித்து தனது மனம் போன போக்கில் செயல்படுபவன் பக்குவத்தையோ சுகத்தையோ பரம இலக்கையோ அடைவதில்லை. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி இன்னொரு ஸ்லோகம் மட்டும்தான் இருக்குங்க மாதாஜி. அவ்வளவுதான்மா, அவ்வளவுதான். இன்னும் ஒன்று படிச்சிருங்க. யார் படிக்கிறீங்களோ படிங்க, யார் படிக்கிறீங்க இது வரைக்கும் அவங்க கூப்பிடுங்க. பத்ரி பிரபுஜி படிக்கிறீங்களா? அமராவதி மாதாஜி படிச்சாங்களா? இருக்காங்களா பாருங்க. அமராவதி மாதாஜி ஆரம்பத்திலே இருந்தாங்க. அமராவதி மாதாஜி அமராவதி மாதாஜி படிக்கிட்டுங்களா? படிங்க. தஸ்மாத் சாஸ்திரம் பிரணமானம் ஜே கர்ண்யாகர்ய வியாவசித்தோ இக்ஞாத்வ சஸ்திர விதானார்த்தம் கர்ம கார்த்து ஈஷார்ஷை. அவ்வளவுதான். எது கடமை என்றும் எது கடமை அல்ல என்றும் சாஸ்திரங்களின் விதிகளால் ஒருவன் புரிந்து கொள்ள வேண்டும். படிப்படியாக ஏற்றம் பெறுவதற்கு இத்தகு சட்ட திட்டங்களை அறிந்து அவன் செயல்பட வேண்டும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. தஸ்மா சாஸ்திரம் பிரமாணம் தே காரிய வியவஸ்திதௌ ஞாத்வா சாஸ்திர விதானோக்தம் கர்ம கருதும் இகார்ஹசி. எது கடமை எது கடமை கிடையாது அப்படின்னு எப்படி நம்ம தெரிஞ்சுக்கணும்? சாஸ்திரங்கள் விதிகளால், அதுதான் பிரமாணம் சொல்லுவாங்க. ஒருவன் புரிந்து கொள்ள வேண்டும். படிப்படியாக ஏற்ற பெறுவதற்கு இத்தகு சட்டத்திட்டங்களை அறிந்து அதன்படி செயல்பட வேண்டும். இப்போ ஒரு கேள்வி கேட்கிறேன் நானு. பிரமாணங்கிறோம், சாஸ்திரங்கள் விதிகளால் புரிந்துக்கணும்ன்றோம். இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இப்போ உங்க குழந்தை கூட்டிட்டு வரீங்க, கூட்டிட்டு வந்து இது என் குழந்தைன்னு சொல்றீங்க. என் குழந்தை இப்ப எனக்கு இப்போ இது 5 வருஷத்துக்கு இந்த வருஷத்துல பிறந்துன்றீங்க. அதை நான் எப்படி நீங்க சொல்றத நான் நம்பணும்? நீங்க நம்ப முடியாது. பிரமாணம் வேணும். அதுக்கு ஒரு ஆதாரம் கொடுக்கணும். நீங்க எனக்கு என்ன ஆதாரத்தை கொடுப்பீங்க? இது உங்க வீடுன்றீங்க, உங்க சொந்த வீடா இருந்தா எனக்கு அது என்ன பிரமாணம்? இது உங்க சொந்த வீடு வாயில சொன்னா நம்புவனா? நம்ப முடியுமா? பர்த் சர்டிபிகேட். எஸ், வெரி குட். இது என் குழந்தை இந்த நேரத்துல பிறந்ததுன்னு வாயில சொன்னா யாரும் ஏத்துக்க மாட்டாங்க. அதுக்கு ஒரு பிரமாணம் வேணும். இது என் வீடுன்னு சொன்னா பத்திரத்தை காட்டணும். அது போல நாம சாஸ்திரங்கள் விதிகளை நம்ம புரிஞ்சுக்கிட்டு அதுதான் நமக்கு வந்துட்டு
பிரமாணம். அதை புரிஞ்சுக்கிட்டு அதன் மூலமா நம்ம வந்து ஏற்றம் பெற வேண்டும். இதை விட்டத்துக்கு போயிடலாம். இதை படிச்சிட்டோம். அடுத்தது 22. 22. அதை கடைசிக்கு முடிச்சுட்டு சொல்ல வரேன். சொல்லாது பார்த்தான்றாரு. இப்ப குந்தியின் மைந்தன்கிறாரு. அதாவது குந்தியின் மகனே, இந்த நரகத்தின் இந்த 3 கதவுகள், எது நரகத்தின் 3 கதவுகள் சொல்லுங்க. இப்ப படிச்ச முன்னாடி சொல்லுங்க. எது நரகத்தின் 3 கதவுகள்? இப்பதான் நான் சொன்னேன், திருப்பி விடணும். இந்த மாதிரி இவங்க மேல வந்து இப்படி விடணும். இவங்க இது பண்ணதுனால பகவான் கிட்ட போனாங்க. நம்ம இந்த மெட்டீரியல் இது இருந்தா நம்ம வந்து திரும்ப திரும்ப அழிவு பாதையில போவோம்னு சொன்னேன். வெரி குட். நினைப்பிருக்கத பார்த்து சொல்லுங்க. பேராசை 1. அப்புறம் இன்னும் 2 புக் வச்சிருந்தா புக்க பார்த்து சொல்லுங்க. வெரி குட். இன்னும் 1 அகங்காரம், காமம் இல்ல காமம், கோபம், விரோதம், பேராசை. பாருங்க, இத படிங்க. இந்த மொழிபெயர்ப்பு மட்டும் யாராச்சும் படிங்க. இல்ல மாதாஜி, இல்லம்மா, ஸ்லோகத்துல இருக்க சொல்லணும். 16 காமம், கோபம், பேராசை ஆகியவை நரகத்திற்கு கொண்டு செல்லும் 3 கதவுகளாகும். இவை ஆத்மாவை அழிவு பாதையில் நடத்துவதால் ஒவ்வொரு அறிவுள்ள மனிதனும் இவற்றை துறக்க வேண்டும். ஹரே கிருஷ்ணா. நான் தூக்கத்துல நான் வந்து கேட்டா கூட நீங்க சொல்லணும். எது 3 நரகத்தின் 3 கதவுகள் எதுன்னு நான் கேட்பேன். கதவுகள் நிறைய சொல்லலாம், பொறாம கூட சொல்லலாம். பட் நம்ம 16வது அத்தியாயத்துல 21 ஸ்லோகத்துல சொல்லப்பட்டிருப்பது என்ன? ஒரு இடத்துல ஒண்ணு சொல்லலாம், சொல்லுவாங்க, தவறு கிடையாது இடத்துல. ஆனா இந்த 16வது அத்தியாயம் 21 ஸ்லோகத்துல நரகத்தின் 3 கதவுகளும் பொதுவாவே சொன்னா எதை சொல்லணும் சொல்லுங்க? காமம், கோபம், பேராசை. இதெல்லாம் உங்களுக்கு வந்து கேள்வி பதிலுக்கு வரும். பக்தி சாஸ்திரி படிக்க போறீங்க. அதனாலதான் இப்ப தந்தர கேட்டு உங்களுக்கு அப்படியே பக்தி சாஸ்திரி ட்ரைனிங் எடுத்துக்கோங்க, ரொம்ப நல்லது. இப்ப அடுத்த ஸ்லோகத்துக்கு சொல்லல. இப்ப 3 கதவுகளிலிருந்து தப்பிய மனிதன் தன்னுணர்வுக்கு அனுகூலமான செயல்களை செயல் செய்து படிப்படியாக பரமலக்கை அடைகின்றான். ஆமா, பராம்கதி. இந்த 3 கதவுலிருந்து தப்பிச்ச மனிதன் தான் தன்னுணர்வு பெற்று அனுகூலமான செயலை செஞ்சு பரம இலக்கை எது? பகவானுடைய கோலோக விருந்தாவனம். அதே மாதிரி இந்த சாத்திர விதிகளை புறக்கணித்து மனம் போனபடி போக்கில் செயல்படுறவன் என்ன செய்யறான்? பக்குவத்தையும் பெற முடியாது, சுகத்தையும் அனுபவிக்க முடியாது, பரம இலக்கையும் அடைய முடியாது. அவரு எங்கேயும் போக முடியாது, நடுல அப்படியே அலைஞ்சிட்டு தெரியுவாரு. எது கடமை இல்லைன்னு சாஸ்திரங்களை புரிஞ்சுக்கிட்டு நாம சாஸ்திரம் சொல்றபடி நாம செயல்பட வேண்டும். அடுத்து அத்தியாயம் 16 சுருக்கம் பார்க்கலாம். தலைப்பு பார்த்தோம். தேவ மற்றும் அசுர சுபாவங்கள். தேவருடைய குணங்கள் என்ன, அசுருடைய குணங்கள் என்ன? அசுர குணத்தை எங்க கொண்டு போகுது, தெய்வ குணம் எங்க கொண்டு போகுது? நாம வந்து அசுர குணத்துல இருந்தா நமக்கு நசுகம் நான் பராம் கதி. நமக்கு அசுர குணத்துல இருந்தா நமக்கு பரம இலக்கை அடைய முடியாது அப்படின்னு சொல்லி பார்த்தோம். ஹரே கிருஷ்ணா. வாஞ்சா கல்பதருப்பயசா கிருபா சிந்துபயேவச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமக. அனந்த கோடி பக்த விருந்தகி ஜெய். நாமாச்சாரிய ஹரிதாஸ் தாகூர் கி ஜெய். ஜகத்குரு சில பிரபுபாத் கி ஜெய். प्रेम से कहो नित्याय गौर. हरि हरि बोल. गुरु हरे कृष्ण माताजी. हरे कृष्ण माताजी. हरे कृष्ण माताजी. हरे कृष्ण. எதனா டவுட் இருக்கா? ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ். இல்லைங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, டவுட் இல்ல. ஆனா இந்த லெவல் 2க்கு வந்து குவிஸ் எப்படி அட்டெண்ட் பண்ணான்னு தெரியல. அது வந்து விஷ்ணு பிரபுவோட நம்பர் வேணும் எனக்கு. நான் உங்களுக்கு கொடுக்குறேன். யார் பேசுறது? நான் புவனேஸ்வரி. புவனேஸ்வரி மாதாஜி, நான் உங்களுக்கு இதை முடிஞ்சதை கால் பண்றேன். கால் பண்ணி சொல்றேன். என்ன கிளாஸ் மாதாஜி? லெவல் 2 குவிஸ். நான் 13 வரையும் பண்ணிட்டேன். 14ல இருந்து பண்ணணும்னு பாக்குறேன். அது அந்த லெவல் 2க்கு போக மாட்டேங்கிறது. அததான் அவர்கிட்ட கேட்டேன் நேத்திக்கும். எனக்கு அவர் நம்பர் இருந்தானா, அவர் நம்பரை கொஞ்சம் போட்டீங்கன்னா எனக்கு. குரூப்ல போட்டு குரூப்ல எப்படி போகணும்னு தெரியல எனக்கு. அதுக்குதான் மெசேஜ்ல போட்டு பாருங்க. இது சாட்லயே வரலையா?
அவர் நம்பர் வரல. வரலீங்களா? உங்க இதுல உங்களுக்கு அனுப்புறாரு இல்லைங்க மாதாஜி, இதுல 9:00 PM அதுல வரும் மீட்டிங் எப்படி என் பண்றது? போட்டிருக்காரு பாருங்க. போட்டிருக்காரு பாருங்க. மாதாஜி அதுல வந்து நம்பர் எங்க இருக்கு? நம்பர் இல்ல. அவர் வந்து என்ன சொல்லிருக்காரு? Devotees kindly use the link to make your attendance ன்னு போட்டிருக்காரு. அது என்னன்னு இப்ப போட்டுருக்காங்க. இப்ப போட்டாப்ல, நீங்க கேட்கவும் போட்டாப்ல. ஓகே சரி. 9944298386. ஓகே தேங்க் யூ. அதான் அந்த லிங்க் வந்து லெவல் 2க்கு எப்படி போகணும்னு தெரியல பிரபு, கொஞ்சம் கைடு பண்ணுங்க. நீ ஃபர்ஸ்ட் போட்டீங்களா அதே மாதிரி தான் போடணும். அது வரல மாதாஜி, லெவல் 2வே வர மாட்டேங்க. லெவல் 1ல தான் போய் நிக்கிறது. நான் ஆல்ரெடி பண்ணினதுதான் வருது. நானா 13 வரையும் பண்ணிட்டேன் லெவல் 2. அதுக்கப்புறம் சரி மத்தது பண்ணணும்னா வரமாட்டேங்கிறது. அதுக்குதான் அந்த லிங்க் எப்படி வராம ஏன் இப்படி ஆறுதுன்னு தெரியல எனக்கு. விஷ்ணு பிரபு என்ன நானே அன்னைக்கு கேட்டேன், அது இன்னும் போகல, போடுறேன்னு சொன்னாங்க. பிரபு எப்படி என் பண்றது? விஷ்ணு பிரபு மாதாஜி நீங்க லீவ் ஆகுவீங்களா மாதாஜி? லீவ் பட்டன் அழுத்துக்கு நீங்க கிளாஸ் க்ளோஸ் பண்ணிட்டு நீங்க வெளில போவீங்களா நார்மலா? எங்க பையன் போயிட்டான். எங்க இருக்கு லீவ் பட்டனு? அது உங்க ஸ்கிரீன்ல லீவ்ல எண்டுன்னு ஏதாச்சும் இருக்குங்களா? அந்த கிராஸ் மார்க் மாதிரி. ஃபைல், ஹோம், இன்சர்ட், டிசைன், ட்ரான்ஸ்ஃபர், அனிமேஷன், ஸ்லைடு ஷோ, ரெக்கார்ட், வியூ, ஹெல்ப், ஆர்பிட் இருக்குது. ஜூம்ல போங்க மாதாஜி. ஜூம்ல நீங்க ஸ்லைட்ல இருந்தீங்கன்னா வர ஜூம் அப்ளிகேஷன்ல போங்க. ஜூம் எங்க போறது? எந்த இடத்துல ஜூம்? மேல வரும். புவனேஸ்வரி டச் பண்ணுங்க. வாட்ஸ்அப் இருக்குது. ஸ்கிரீனை டச் பண்ணா மேல வருது, லைவ்னு வரும். எப்படிங்க? எங்க எதை டச் பண்ணா? ஸ்கிரீனையா? ஸ்கிரீனை டச் பண்ணுங்க, மேல லைவ்னு காமிக்கும். கிருஷ்ணா லீவ் கேக்குது பாருங்க. ஸ்கிரீனை டச் பண்ணா மேல காமிக்கும். எந்த இடத்துல காட்டுது? மாதாஜி உங்களுக்கு மேல மாதாஜி உங்களுக்கு ஸ்கிரீன்ல உங்களுக்கு வந்து பார்ட்டிசிபென்ட்ஸ் மியூட் அன்மியூட் எல்லாம் காமிக்குதுங்களா? அதெல்லாம் காட்டலாமா? அவன் ஃபுல்லா வெளியே ஸ்கிரீன் கொண்டாந்து அப்படி எங்க பையன். அதுதான் நீங்க வெளியில அந்த அப்ளிகேஷன் ஜூம் உள்ள போனீங்கன்னா தான் அது உங்களுக்கு காமிக்கும் மாதாஜி. எந்த இடத்துல இருக்குதுன்னே தெரியலமா. கீழ ஏதாவது இருக்குங்களா உங்க ஸ்கிரீன்ல? கீழ உங்களுக்கு சர்ச் எடுத்துலாமாப்பா? கீழ சர்ச் எடுத்துலாமா? வாட்ஸ்அப் மாதிரி ஜூம்னு ஒரு அப்ளிகேஷன் இருக்குங்களா? இல்ல, என்ன தெரியுங்களா, சர்ச்னு வருது கீழே. லீவ் கொடுத்தீங்கன்னானே கட் ஆயிடுங்க. உங்க வீடியோ ஆன் பண்றீங்களா? வீடியோவா? வீடியோ ஆஃப்ல தான் இருக்குதா? ஆமா கிருஷ்ணா, சொல்லக்கூடாதுங்களா? நான் கஷ்டப்பட்டு உட்கார்ந்து இருக்கிறேன். வீடியோ ஆஃப்ல இருக்கு மாதாஜி. இங்கிலீஷ் ஒரு நாள் போய் அதுவும் அப்ளிகேஷனுக்குள்ள போனா அதுவும் ஆன் பண்ண முடியும். நான் வாட்ஸ்அப் போயிடுறேன்பா. வாட்ஸ்அப் போலாமா? சரி, வாட்ஸ்அப் போயிட்டு அந்த லிங்க் மாதிரி கிளிக் பண்ணுங்க மாதாஜி. நம்மள ஜாயின் பண்ணிருக்கீங்களா? அந்த லிங்க் கிளிக் பண்ணுங்க. வாட்ஸ்அப் போய்க்கிறேன். 9 லிங்க் கிளிக் பண்ணுங்க. இது ரெண்டு லிங்க் கிளிக் பண்ணிட்டீங்களா? இல்லப்பா, ஒரு நிமிஷம். ரெண்டு வாட்ஸ்அப் இருக்குது. இல்ல எங்க பையன் இருக்குது, என்னது இருக்கு. உங்களுதுல போங்க மாதாஜி. அத என்னது அவனதை எடுத்துட்டேன். எழுது வந்துருச்சுமா. இப்ப என்ன பண்ணணும்? 9 PM குரூப்ல போயிட்டு நம்ம லிங்கை கிளிக் பண்ணுங்க. அத பண்றேன். பண்ணிட்டேன், வந்துருச்சு. என்ன பண்ணலாம்? அப்ளிகேஷன் ஓபன் ஆயிடுச்சா? அதுல லீவ்னு இருக்கா? லீவ் எண்ட் ஏதாவது இருக்கா? இருங்க பாக்குறேன். இந்த போட்டோ இருக்கிற வீடியோல இருக்கு பாருங்க லீவ்னு. allow this time in வருது. Zoom wants to Zoom workplace join. அதான் மியூட் அன்மியூட் ஸ்டார்ட் வீடியோ சாட் பார்ட்டிசிபென்ட் மோர் லீவ்னு இருக்கா? அதான் வரவே இல்லமா. ஜாயின் வீடியோ மேலதான் மாதாஜி எப்படி இருக்கும்? வீடியோ கட்ட இருக்கும் பாருங்க. வந்துருச்சு. இப்போ எண்ட் ஆல் கிளிக் பண்ணுங்க. எண்ட் வந்துருச்சு பையன். தேங்க் யூ பா. எண்ட் ஆல் கிளிக் பண்ணுங்க. நீங்க எண்ட் ஆகாதீங்க, எண்ட் ஆல் கொடுங்க. ஆல் எண்ட் ஓகே. 6 பேர் தான் இருக்கீங்க பார்ட்டிசிபென்ட். எல்லாம் வெளியில போயிட்டேன். ஹரே கிருஷ்ணா பிரபு.
ஹரே பேசவே கிருஷ்ணா. முடியல. ஏன் இவன் ஆஃப் பண்ணிட்டே போயிட்டான் என்னுடைய வீடியோவை. எங்க பையன் அழகா பின்னாடி பகவானை வச்சேன் நானு. குமுதரவி ஹரே அழகா கிருஷ்ணா. இருக்கு மாதாஜி, அழகா இருக்குங்க. ராதே கிருஷ்ணா அழகா இருக்கு. மியூட் நானு என் பண்ணிடலாமாப்பா? எண்டு நீங்க தனியா கொடுக்காதீங்க. நீங்க எண்டு கிளிக் பண்ண 2 ஆப்ஷன் காமிக்கும். எண்டு ஆல்னு கொடுங்க. ஆல்னு இருக்கும். ஆல் கொடுத்தீங்கன்னா தான் வீடியோ ஸ்டாப் ஆகும். எண்ட் ஆல் வருது. ஓகேப்பா. மீட்டிங்